Hare Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Yes. வகுப்பை ஆரம்பிக்கலாம். ஸ்லைட் ஷோ போட்டு பிராணத்தி எல்லாம் நாங்க போட்டிருக்கோம். நேற்று போட்டீங்களா சொன்னதா மாதாஜி குரூப்ல? யாருக்கு வந்து அதுல எல்லாம் விருப்பம் இருக்கும்? விருப்பம்னா என்னன்னா நாட் சோ ஈஸி, ஒரு நாள் எல்லாம் வராது. ஆனா எங்களுக்கு கொஞ்சம் தெரியும், ஆனா ட்ரை பண்றோம் அப்படின்னா இது உங்க பிளாட்ஃபார்ம் தான். நீங்களாம் படிக்கிறதுக்கு தான் இது கொடுத்துருக்கோம். ஓகே, இல்லாட்டா நாங்க படிச்சுட்டே இருப்போம். நானாச்சு, இல்ல அட்மின் மேடம் ஆச்சு, நாங்க எல்லாம் படிச்சுட்டே இருப்போம். நீ உங்களுக்கு எப்போ சான்ஸ் கிடைக்கும் இல்லையா? அதனாலதான் நான் வந்து இது பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுடையது. நீங்க எவ்வளவு பண்றீங்களோ உங்களுக்கு வந்து இது நல்லா பிராக்டிஸ் ஆகும். ஹரே கிருஷ்ணா, காலை வணக்கம். இது லெவல் 1 வகுப்பு. லெவல் 1 வகுப்பு இதோட 18 டேஸ்ல பகவத்கீதா படிக்கிற வந்து வகுப்பு. ஏன் லெவல் 1 சொல்றோம்னா, என்ன லெவல் 2 இருக்கு, லெவல் 2 இருந்ததுன்னா லெவல் 3 இருக்கு. அது போல இது வரைக்கும் லெவல் 6 வரைக்கும் போயிருக்கு. ஓகே, சோ அந்த மாதிரி நிறைய படிச்சுட்டே போகலாம். நம்ம இப்ப லெவல் 1ல என்ன படிக்க போறோம்னா ரொம்ப பேசிக் 700 ஸ்லோகம் இருக்கு பகவத்கீதாவோட. எல்லா 700 ஸ்லோகம் பார்க்க முடியுமா இந்த 1 ஹவர்ல? நம்ம வந்து ரொம்ப கஷ்டம். சில சாப்டர்லாம் 20 ஸ்லோகாஸ் தான் இருக்கும், சில சாப்டர் நிறைய இருக்கும், 60க்கு மேல 70க்கு மேல எல்லாம் இருக்கும். அப்போ ஒரு நாள்ல படிக்கிறதுல வந்து சாத்தியமே கிடையாது. அப்ப நம்ம அதுல இருந்து செலக்டிவ் ஸ்லோகாஸ் தான் படிக்கிறோம். மெயினா கருத்து, அதுல என்ன இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இருக்கோ அது படிச்சு உரையாடு இவரோடு. கிருஷ்ணர் என்ன, அர்ஜுனா என்ன கேட்கிறார், கொஸ்டின்ஸ் கேட்பார் அவர். ஒரு சாப்டர்லயும் அவருக்கு ஏதோ சந்தேகம் வரும், கேட்பார். இவர் சிறந்த குரு யாரு? கிருஷ்ணர். அவர் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லி அவருக்கு சமாதானப்படுத்தி, ஒன்னும் பயப்படாதே, நான் இருக்கேன், நீ உத்திஷ்டா கவுந்தை, ஏந்திரு அர்ஜுனா, உன்னுடைய கடமையை பண்ண, உன்னுடைய கடமையை பண்ண அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். ஆனா எப்படி பண்ணணுமா? அவரை நினைத்து பண்ணணும். பகவானை நினைத்து, நான் என்ன பண்ணாலும் சரி என்னை நினைத்து பண்ணு. பகவானை நினைத்து பண்ணும்போது ஒரு கொலை பண்றவனோ திருடுறவனோ பகவானை நினைக்க மாட்டான். நல்லது பண்றவன் தான் பகவானை நினைத்து பண்ணுவோம் இல்லையா? அப்ப எது பண்ணாலும் உனக்கு வந்து அது வந்து இஃபெக்ட் வர, ஏன்னா எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு எதிர்ப்பதமா வந்து ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும். ஆனா என்னை நினைத்து நீ பண்ணும்போது அதோட ரியாக்ஷன் உன்னை தாக்காது. அதை பத்தி தான் இன்னைக்கு உள்ள சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். கர்மாவை பத்தி. கர்மனா என்னது? செயல். இந்த ஒரு மனிதன் செயல் பண்றதுல எப்படி அவனை வந்து அது எதிர்மறையா அவனை எப்படி தாக்காதுக்கு இருக்கணும்னா அவன் என்ன பண்ணணும்? ஏன்னா அது வந்து நம்ம ஒரு ஆக்ஷன் பண்றோம், அது வந்து திரும்பி வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு திரும்பி ஒரு பிறவி எடுக்கிறோம். திரும்பி என்ன ஆக்ஷன் பண்றோம், அதை ரியாக்ட் பண்றதுக்கு நம்ம வந்து திரும்பி ஒரு பிறவி எடுத்து அதோட ரியாக்ஷனை வந்து எதிர்கொள்றோம். இன்னைக்கு வந்து ஒருத்தன் ரொம்ப துக்கத்துல இருக்கான், இல்ல ஒரே பணம் இல்ல, ஏதோ ஒரு சம்திங் ஒண்ணு படுத்துறதுன்னா ஏதோ முன் முற்பிறவியோடு ஏதோ இதனாலதான், கர்மானாலதான் அவன் இன்னைக்கு கஷ்டப்படுறான். இல்ல இன்னைக்கு நன்னா இருக்கான், அட்டூழியம் பண்றான், ஆனா நன்னா இருக்கான்னா அவனுக்கு ஏதோ முன்வினை இது என்னது இஃபெக்ட் தான் இருக்கும். அது முன்னாடி உள்ள ஜென்மத்தை அவன் வந்து நல்லா தான தர்மம் பண்ணிருப்போம், நல்ல பக்தியில இருந்திருப்பான். இந்த ஜென்மத்தை அவன் எல்லாம் தப்பு தண்டாலாம் பண்றான், ஆனா நன்னா இருக்கானாக்கா அதோட இஃபெக்ட் வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா இன்னைக்கு இந்த சாப்டர் இஸ் ஆல் அபவுட் தட். அது பார்க்கலாம் நம்ம. ஓகே, இப்ப நம்ம வந்து 3 வாட்டி ஹரே கிருஷ்ண இதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம், அது இம்பார்ட்டன்ட் சொல்லணுமே. இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். விச் டசன்ட் காஸ்ட். நம்ம இஸ்கான் மங்களூர் ஒரு காசு வந்து நமக்கு வந்து சார்ஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்குறான். சோ எல்லா லெவலும், நாட் ஓன்லி ஃபர்ஸ்ட் லெவல், லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5, லெவல் 6. இப்ப நான் அதுல இருக்கிறதுனால சொல்றேன், தைரியமா சொல்லலாம், ஏன்னா நான் அதுல அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்ப தெரியாதுன்னா நான் கேட்டேன், இப்படி சொன்னாங்க அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இல்ல, இது வரைக்கும் வந்து ஃபீஸே வாங்கினது கிடையாது. அப்போ நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, காற்றுள்ளப்போ தூற்றிக்கோங்கிறப்ப எப்பெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ பகவானை பற்றி கேட்கறதுக்கு, நமக்கு மேக்ஸிமம் என்ன கொடுக்கணும்னா டைம் கொடுக்கணும், அவ்வளவுதான். அது காத்தால 6 மணி டைம் இருந்ததுன்னா 6 மணி கொடுக்கலாம், இல்ல மத்தியானம் 3 மணிக்கு இருக்கு, சாயந்தரம் 7 மணிக்கு இருக்கு, இல்லை ராத்திரி 9 மணிக்கு இருக்கு. இந்த மாதிரி 4 வகுப்பு போயிட்டு இருக்கும் ஒரு நாள்ல. அப்ப உங்களுக்கு நமக்கு எப்பெல்லாம் சௌரியமோ அந்த கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி படிச்சுட்டு முன்னேறின்னு போனோம். இதுல ஆன்மீகத்துல முன்னேறணும். ஓகே, இப்ப நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மாமந்திரம் வந்து நான் சொல்றேன். இந்த இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ராதாகிருஷ்ணன் தான் வணங்கி இந்த மகாமந்திரத்தை 3 வாட்டி சொல்லி நீங்க மியூட்ல சொல்லுங்க, நம்ம வந்து வகுப்பை ஆரம்பிக்கணும். ஓம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே.
3 வாட்டி சொன்னேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. டிஸ்ட்ராக்ட் ஆயிடுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ பிரணதி யார் எடுக்க போறீங்க? உங்க டிவோட்டிஸ்ல வந்து யாருக்காவது ஒரு மாதிரி தெரியும் மாதாஜி, ட்ரை பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பண்ணலாம். இல்லைன்னா டோன்ட் கவலையே வேண்டாம், நாங்க யாரோ எடுப்போம். சுனந்தா மாதாஜி ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நீங்க எடுக்கலாம். ஓகே மாதாஜி. எடுக்கிறீங்களா சுனந்தா மாதாஜி? நான் எடுக்கிறேன் மாதாஜி. ஸ்கிரீன்ல போட்டிருக்கேன். ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवं च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथन्वितं तं सजीवम् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सहगण ललिता श्रीविशाखान्वितं च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्तायै तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणी। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसखिदम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நம்ம எந்த வகுப்புல வந்திருக்கோம்? 18 நாட்களில் பகவத்கீதையை புரிந்து கொள்ளுற வகுப்புலதான் வந்திருக்கோம். அதுல வந்து இன்னைக்கு வந்து அத்தியாயம் 3. என்னது அது? அது எதை பற்றி குறிக்கிறது? கர்ம யோகா. கர்மான என்னது? செயல். யோகானால என்னன்னாக்கா பகவானை நினைத்து பண்ற வேலையெல்லாம் தான். வேலைன்னு இல்லை, எனிதிங் பகவானை நினைக்கணும், அது யோகா. யோகானா என்னது? பகவானிடத்தில் மனதை லயித்து, நம்ம ஒரு மனதை லயித்தாலும் அது வந்து யோகா தான். உடலை இணைத்து மனதையும் இணைத்து பண்ணும்போது அது என்னது? கர்மா. கர்மானா உடலால நம்ம செயல் பண்றோம், ஆனா மனது எங்க இருக்கு? பகவானை நினைத்து போகும்போது அது கர்ம யோகா. அந்த மாதிரி. அப்புறம் ஞான யோகான்னு படிப்போம். ஞான யோகான்னு என்னது? நாலேஜ். நம்ம நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறோம், நிறைய புரிஞ்சுக்கிறோம், நம்ம நாலேஜ் வளர்த்திக்கிறோம். அது பகவானை பற்றி புரிஞ்சு பகவானிடத்தில் லயித்து அந்த மாதிரி பண்ணும்போது அது ஞான யோகா. அந்த மாதிரி நிறைய யோகா இருக்கு. நம்ம ஒரு அஷ்டாங்க யோகான்னு வரும், மூச்சு பயிற்சி எல்லாம் எப்படி பண்ணணும் அதெல்லாம் இருக்கும், ஒரு சாப்டர் வரும் அந்த மாதிரி. சோ ஞான யோகா, கர்ம யோகா. அப்புறம் கடைசியில என்ன? கடைசியில இல்ல, எப்பவுமே என்ன வேணும்னா நமக்கு பக்தி யோகா தான் வேணும். நம்ம எல்லாம் இங்க இணைந்திருக்கோம், காலையில 6 மணிக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் பண்றோம்னா எனக்கு பக்தி இருக்கு, நம்ம உள்ளூர ஒரு பக்தி இருக்கு. பகவான் இன்னைக்கு இந்த சாப்டர்ல என்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு உணர்வுல தான் வரும். அது என்னது? பகவான் இடத்துல ஒரு மனசு லைட்டு போறது நமக்கு.
சோ அது பக்தி யோகா. அது எப்பவுமே நிலைத்து நிற்கணும். கர்ம யோகானா வெறும் வாயளவுல நான் வந்து இதெல்லாம் ஸ்லோகா பண்றேன், அது மாதிரி அந்த கர்மா கிடையாது. யோகானது பகவானை நினைத்து பண்ற செயல். சோ அதை பத்தி இன்னைக்கு செயல்களை பத்தி தான் பார்க்க போறோம். செயல் யோகம், கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல். எப்பவும் கிருஷ்ணரை நினைத்து என்ன வேலை பண்ணாலும் கிருஷ்ணரை நினைத்து பண்றோம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, இவர் யாரு, ஸ்தாபகர் ஆச்சாரியா இஸ்கான் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் நம்ம எல்லா ஸ்லோகாஸும் படிக்க போறோம். ஓகே, நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? கீதையின் சாராம்சம். கீதை நக்ஷர், அதாவது கீதா வந்து கன்சைஸ் ஃபார்ம், ஒரு சம்மரி மாதிரி. நம்ம வந்து செகண்ட் சாப்டர் அதுதான், ரொம்ப டீட்டெயில் எல்லாம் இருக்காது. அப்போ நிறைய ஸ்லோகா இருக்கும். ஆனா வந்து ஹோல் கீதா அது வந்து கொஞ்சமா வந்து செகண்ட் சாப்டர்ல கொடுத்திருக்காங்க. அது என்னது? அர்ஜுனனின் 5 கேள்விகளுக்கு கிருஷ்ணரின் பதில்கள், ஆன்மாவை பற்றி அறிவு. நேற்றுக்கு தான் முதல்ல நம்ம வந்து ஆத்மா வேற, உடல் வேற அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் ஞான யோகம் சொன்னேன் இல்லையா? ஞான யோகம்னா இது நாலேஜ், பகவானை பற்றி புரிஞ்சுக்கணும் நம்ம. புத்தி யோகம்னா இதுதான் பக்தி யோகம் மாதிரி. அப்புறம் சாங்கிய யோகம்னா என்னது? நம்ம வந்து இது சொல்றோம் இல்லையா, என்னது யோகம் தான். ஆனா அதுல எப்படி ஒரு குரோனாலஜிக்கலா இருக்கும், ஒரு ஆர்டர். பகவானை நினைத்து வந்து அந்த ஆர்டர் என்ன சொல்லுவாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம படிக்கிறோம் இல்லையா? முதல் படி இது பண்ணி இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கணும். அது வந்து சாங்கிய யோகா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்றது. இதெல்லாம் வந்து டீட்டெயில நம்ம லெவல் 2ல பார்ப்போம். இந்த ஒரே லெவல் 1ல படிச்சுன்னா எல்லாம் ஒரு குழப்பமா இருக்கும். அதனாலதான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நமக்கு வந்து 18 daysல கொடுத்துருக்கா. இதுக்கப்புறம் நம்ம லெவல் 2 போகும்போது இந்த ஒரு பேசிக் ஸ்டெப்பை வச்சுதான் நம்ம வந்து மேல் படிக்க போகணும். அப்புறம் ஸ்திததிர் முனி நிறைய ஸ்லோகா இருக்கு, நம்ம பார்த்தோம். அவர் எப்படி இருப்பார், எப்படி உறங்குறார், எப்படி நடக்கிறார், எப்படி பேசுகிறார், இதெல்லாம் நிறைய இருக்கு அந்த ஸ்லோகத்துல. ஒண்ணும் இல்ல, அவர் வந்து எல்லாத்தையும் சமமாக பார்க்கிறார். அதுதான் ஸ்திததிர் முனி. அதை பத்தி நிறைய கொடுத்துருக்காங்க. இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா கர்ம யோகா தான். செயல் புரியணும். ஆனா எப்படி? யோகம்னா பகவானை நினைத்து, பகவானை மனசுல நினைச்சிட்டு ஒரு வேலையும் பண்ணும். துறவு அல்லது நிஷ்காம யோகம், நிஷ்காம கர்ம யோகம் எது சிறந்தது? இப்ப 2 இருக்கு. ஒண்ணு துறவுனா என்னது? வீட்டை விட்டு சன்னியாசம் வாங்கிட்டு போறது. துறவுனா அப்படித்தானே நமக்கு தெரியும் இல்லையா? சன்னியாசம்னா அப்படின்னா என்னது? ஒன்னும் காவி உடை உடுத்திக்கணும், அந்த மாலையெல்லாம் போட்டுக்கணும், கமண்டலம் எடுத்துக்கணும், தலைமுடியெல்லாம் இதெல்லாம் வளர்த்துப்பாங்க, ஜடையெல்லாம் வந்து. அப்புறம் வந்து வேற என்ன சொல்லலாம்? கமண்டலம் இது. அப்புறம் வேற என்ன நினைச்சேனே, அப்படியே ஏதோ இருக்கும். நம்ம வந்து ஒரு உருவம் பார்த்தா இது ஒரு துறவி உருவம் பார்த்தா என்னெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி நம்ம அப்படி நினைக்கிறோம். வீட்டை விட்டு துறந்து போய் அந்த மாதிரி ஒரு மலைக்கு மேல உட்காந்துட்டு பகவானை தியானம் பண்றது, அது துறவு. அப்புறம் இன்னொன்னு வந்து நிஷ்காம கர்மயோகம். நான் எனக்கு வேண்டி எந்த செயலை நான் பண்றேன், என்னால் முடியும், அந்த மாதிரி இல்லாம பகவான் உங்களுக்கு தான் வந்து எல்லாமே அர்ப்பணம். இன்னைக்கு நான் வகுப்பு அட்டன் பண்றது தேங்க்யூ பகவானின்னு அவருக்கு ஒரு ஹரே கிருஷ்ண நாம சொல்லிட்டு நம்ம அட்டன் பண்ணோம். ஏன்னா இன்னைக்கு அவர் பண்ண முடியாதுக்கு அவர் பண்ணிடுவார். இட் ஜஸ்ட் டேக்ஸ் ஒரு செகண்ட் கூட இல்ல, அதை விட நானோ செகண்ட் தான் அவருக்கு வேணும். இன்னைக்கு ஒரு நாள் முடியாது போ, ஏதோ ஒரு சூழ்நிலை வரும், ஏதோ ஒரு போன் கால் வரும், எங்கேயோ போனோம், என்ன வேணா ஆகும். இல்ல நம்மளே வழிக்கு விழுந்திருப்போம், எழுந்திருக்க முடியாத சூழ்நிலை. இல்ல இன்டர்நெட்டே இருக்காது. ஒரு இன்டர்நெட் இல்ல, இது இல்ல, என்னது டேட்டா இல்ல, என்ன பண்ணுவோம்? அட்டன் பண்ண முடியாது. அவரோட கையில இந்த பப்பெட் மாதிரி தான் நம்ம எல்லாம். சோ அவரோட கையில தான் இருக்கு. அப்ப அவரை நம்ம நம்பி இன்னைக்கு இவ்வளவு வரைக்கும் எனக்கு நல்லது பண்ணிருக்கே பகவானே, அதுக்கு நான் ஒரு நன்றி கடனா என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்ணணும் அப்படின்னு. இததான் வந்து நிஷ்காம கர்மா. எது பண்ணினாலும் பகவானை நினைத்து பண்றது. செயல்களின் பலனை விஷ்ணுவிற்காக துரத்தல். நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு தான் அர்ப்பணம். இல்ல, ஏன்னா நீங்க வந்து கொடுத்த காற்றை தான் நான் சுவாசிக்கிறேன். நீங்க காற்று ஸ்டாப் அப்படின்னா என்னால சுவாசிக்க முடியாது, எந்த வாழ்க்கையே வாழ முடியாது. தண்ணி இல்ல, பஞ்சம் அப்படி இருக்கும்போது அங்கெல்லாம் இப்படி வறண்டு போயிடுவாங்க, இறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாம நல்ல செழிப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்க, தேங்க்யூ. இன்னைக்கு அதெல்லாம் தான் பார்க்க போறோம். எப்படி ஏன் பகவானை வந்து வழிபடணும்? இயற்கையில் இவ்வளவு மழை இருக்கு, மழை வருது, ஏன் மழை எப்படி வருது, எதனால் வருது, இதெல்லாம் பார்ப்போம். சோ பகவத்கீதா இஸ் நாட் ஒன்லி அர்ஜுனா வந்து என்னது போர்க்களத்துல இருக்கார், அண்ட் கிருஷ்ணர் வந்து அறிவுரை கூற, அது வந்து அவர் ராஜா அந்த மாதிரி கதையில கிடையாது. ஒன்ஸ் அப்பான் அ டைம் நம்ம சொல்லுவோமே ஃபேரி டேல் மாதிரி, அது கிடையாது. இங்க நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும் அதுக்குள்ள டிப்ஸ் தான் இங்க நிறைய கொடுக்குறாங்க. எப்படி வாழ வேண்டாம்ங்கிற டிப்ஸும், எப்படி வாழணுங்கிற டிப்ஸும். அப்ப நம்ம வி ஷுட் பி ஸ்மார்ட் இனஃப் டு டேக். அந்த கருத்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்குள்ள ஸ்மார்ட்னஸ் நம்ம கிட்ட இருக்கணும். இப்ப மிகப்பெரிய எதிரியான காமத்தை வெல்வது. காமம் இருந்தா அது எல்லாமே நம்மளை அழித்துடும். அதை வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த 3 முக்கிய பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போறோம். கடவுளை இப்போ நேத்திக்கு பார்த்தது ஒரு ரீகேப் மாதிரி. ரீகேப்னா என்னது? ஜஸ்ட் பிரஷ் அப்.
கடவுளை உணரும் 3 நிலைகள் யாவை? நேத்துக்கு நம்ம சொல்லியிருந்தோம். யாருக்கு நினைவு இருக்கு? யாருக்காவது நினைவு இருந்தா சொன்னா போறோம். இல்ல கன்ஃபியூசிங்கா இருக்கு மாதாஜி, புரியலைனாக்கா நோ ப்ராப்ளம். யாருக்கா புரிஞ்சுது அப்படின்னாக்கா நீங்க சொல்லலாம். கடவுளை உணரும் 3 நிலைகள் நம்ம நேத்து பார்த்தோம். யாருக்காவது ஆன்சர் பண்ண விருப்பம் இருக்கா? வகுப்புல ஜெய் இருக்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒளி வடிவம், பரமாத்மா, பகவான் அப்படின்னு 3 நிலைகள் சொன்னீங்க. கரெக்ட். அந்த ஒளி வடிவத்துக்கு ஒரு பேர் கொடுத்தோம், பிரம்மன் சொல்லிட்டு. பிரம்மா. ஒளி வடிவம். பிரம்மாங்கிறது வந்து பிரம்மாஜி, அந்த பிரம்மா சிவன் அந்த மாதிரி. இது பிரம்மன் பிளாட்ஃபார்ம். பிரம்மனா வந்து பகவானை வழிபடலாம். கரெக்ட். பிரம்மன், பரமாத்மா, பகவான். சோ பிரம்மன் எப்படி ஒளி. இந்த ஒளியே எங்க வருதுன்னா, இப்ப நம்ம வந்து போட்டோ எல்லாம் பாக்குறோம் இல்லையா, பகவானுடைய போட்டோ பார்த்தா அந்த ஹேலோ இருக்கும். ஹேலோனா என்னது? பின்னாடி ஒளி வடிவம் இருக்கும் அங்க. பகவானுடைய போட்டோனா பின்னாடி அவருடைய அந்த அவர் இருக்காருன்னா அப்படி ஒளி. இப்ப சூரியன் இருக்காருன்னா எப்படி ஒளி வருதோ அந்த, ஆனா பல 1000 கோடி சூரியன் உதித்தால் எப்படி இருக்குமோ அப்படி பகவானுடைய ஒரு ரூபம் இருந்தா அவ்வளவு பிரகாசமா இருக்குமா. சோ அந்த பிரகாசம் தான். ஃபார் எக்ஸாம்பிள், ராத்திரி நம்ம கார் ஓட்டின்னு போறோம், எதிரில் ஒரு ட்ரக் வருதோ ஏதோ ஒண்ணு வருது பெருசா, அந்த லைட் போட்டு வருவோம். நம்ம எப்படி அது பக்கத்துலேயும் போனோமா எங்கேயும் ஏன்னா இருட்டுல வந்து நமக்கு அந்த ஜூம் லைட்டு தான் அப்படி கண்டுக்கு போகும். அப்புறம் நம்ம ஸ்லோ டவுன் பண்ணிடுவோம், அந்த ஒரு ட்ரக்கோ என்னவோ சம்திங் போட்டோம்னு. ஏன்னா அந்த பின்னாடி இருக்கிற உருவம் தெரியாது, அவ்வளவு பெரிய லைட்டா இருக்கும். அதே போலதான் அந்த இதுதான் பகவானியோட உடல்ல இருந்து வர அந்த வெளிச்சம் தான் இந்த வந்து பிரம்மன். அது வந்து ஒளி வடிவம். ஆனா அதுதான் கடவுள்னு சில பேர் நம்புறாங்க. இல்லை, அதுக்கு பின்னாடியும் ஒண்ணு இருக்கு. என்னது? 4 கை ரூபமா பகவான் இருக்க. அதுதான் வந்து பரமாத்மா. அவர் எங்க வசிக்கிறார்? எல்லாருடைய இருதயத்துல வசிக்கிறார். இது பார்த்தா கொஞ்சமா டிப்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுன்னு போனோம். இன்னும் நிறைய இருக்கு விஷயங்கள். ஆனா எல்லாம் இப்ப சொன்னோம்னா கன்ஃபியூஸ் ஆயிடும். சோ நேத்திக்கு வந்து இது மாத்திரம் தான் படிச்சோம். இன்னைக்கு ஒளி எங்கேருந்து வருதுன்னு படிக்கிறோம். ஒளி எங்கேருந்து வருது? பகவானுடைய உடல்ல இருந்து வர அந்த ஒளி தான் வந்து பிரம்மன். அப்புறம் அவர் இன்னும் அது ஊடுருவி பார்த்ததுனாக்கா 4 கை ரூபமா காட்சி தரார். அது வந்து பரமாத்மா. அவர் எல்லாருடைய ஹிருதயத்திலயும் இருக்கார். அதையும் ஊடுருவி போனோம். அப்புறம் யாரு கிடைக்கிறா நமக்கு? யாரை உணர்றோம் நம்ம? கடவுள். 2 கை ரூபம் நம்மள மாதிரியே ஒரு மனுஷ ரூபத்தை எடுத்துட்டு இருக்கிறா போல ஒரு உருவத்தில் நமக்கு காட்சி தரார். அந்த உருவத்தில் தான் நம்ம வந்து மனதை லயித்து பகவானுக்கு வந்து வழிபட்டு நம்ம அவருக்கு ஆராதனை பண்ணி ஜபம் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். சோ நம்ம கடவுளை வந்து பகவானை வழிபடுறோம். சோ இந்த 3 நிலைகள் இருக்கு. இன்னும் நிறைய டீட்டெயில் வந்துட்டே இருக்கும். ஒரு ஸ்லோகா ஒரு சாப்டர்ல இன்னும் இதை பத்தி உள்ள டீட்டெயில்ஸ் வரும். பேசிக் புரிஞ்சுட்டா கிருஷ்ணரின் 6 செல்வ வளங்கள் அதுவும் நம்ம பார்த்தோம். ஹீஸ் 6 ஆப்புலன்ஸ் சொல்லுவான். 6 இது இஸ் வெரி குட் இன் எவ்ரிதிங். அதான் பகவான் அப்படின்னு. அவருக்கு நமக்கு என்ன டிஃபரன்ஸ் அதெல்லாம் பார்ப்போம் நம்ம இனிமேதான். அவரும் நம்மள மாதிரி மனுஷ ரூபம் தான். அவரும் ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளையா தான் வந்திருக்காரு. ஆனா ஒரு சாதாரண மாடு மேய்க்கும் பிள்ளைக்கு இவருக்கு என்ன டிஃபரன்ஸ்? சாதாரண மனிதனுக்கும் இவருக்கு என்ன? பார்க்கறது மனிதன் மாதிரி இருக்கார், ஆனா அவர் வந்து சாதாரண மனிதனா இல்லை. அவருக்கு நிறைய ஆப்புலன்ஸ்னா என்னது? செல்வ செழிப்பு. இது நிறைய வளங்கள், என்னெல்லாம் அழகு. அவரை மிஞ்சி ஒரு அழகு யாருக்காவது இருக்கான்னா இல்லை. அவ்வளவு நல்ல அழகு. அதே போல செல்வம். அம்பானியோனும் தோத்து போயிடுச்சு. அதனால அவளை வந்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவளுக்கு வந்து பகவானை நம்பிதான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க அவர்கிட்ட பல கோடிகள்லாம் இருக்குமா இருக்கும். ஆனா பகவான் கிட்ட அவ்வளவு வந்து செல்வம். அப்புறம் புகழ், இஸ் வெரி வெல் நோன், ஃபேமஸ். அப்புறம் வலிமை, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த். 6 வயசு குழந்தை சின்ன சுண்டு விரல்ல இப்படி மலையை தூக்கி நின்று இருக்காரு. அப்ப எவ்வளவு வந்து அதெல்லாம் நமக்கு ஸ்டோரியா தோணும். இல்லை, நடந்த விஷயங்கள் தான் இதெல்லாமே. கடவுளால முடியும், நம்மளால முடியாது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் நம்ம மனித ரூபத்துல வந்தாலும் ஏன் மனித ரூபத்துல வர்றாரு அதுவும் நம்ம சொல்லி நடுவில் வரும். ஏன்னா அப்பதான் நம்ம புரிஞ்சுப்போம். அவருக்கு வந்து நமக்கு ஒரு பக்தி வரத்துக்கு வேண்டிய, உங்களுக்கு பக்தி வேணுமா? சரி, வரும். 12வது சாப்டர்ல இதெல்லாம் வரும் நமக்கு. உங்களுக்கு பக்தி பண்ணணுமா? அதுக்கு நான் இறங்கி வரேன். உங்களுக்கு பக்தி எப்படியெல்லாம் பண்ணணும். அவர் வந்து அரூப ரூபமா இருந்ததுனாக்கா, அரூபமா தட் இஸ் உருவமே இல்லாத இருந்தா நமக்கு வந்து புரியாது. சரி, உங்களுக்கு அப்படி இல்லையா? அப்ப நான் ஒரு உருவம் எடுத்துன்னு வரேன். அது என்ன? ஒரு பூனை உருவம், ஒரு நாய் உருவம்லாம் இருந்ததுனாக்கா உங்களுக்கு புரியாது. நான் ஒரு மனித ரூபமாவே வரேன். அப்பதான் எனக்கு ஒரு மாலை போடுவீங்க, கழுத்துன்னு இருக்கும், மாலை போடுவீங்க. ஒரு வாயின்னு இருக்கு, அப்ப எனக்கு ஏதாவது நைவேத்தியம் கொடுப்பீங்க சாப்பிடுறதுக்கு. திலகம் இடுவீங்க, நெத்தின்னு இருக்கு, அப்ப நீங்க எடுக்கிற போல பகவானுக்கு திலகம் இடுவீங்க. சோ பகவானை அலங்காரப்படுத்தலாம். நீங்க உடை உடுத்திக்கிற போல பகவானுக்கு உடை உடுத்தலாம். அந்த மாதிரி பகவானை நினைத்து நம்ம பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. சோ அதனாலதான் அவர் மனித ரூபத்துல வந்து நமக்கு அந்த மாதிரி காட்சி தந்து நமக்கு இன்னும் நிறைய கிருஷ்ண உணர்வோடு அவருக்கு சேவை புரியறதுக்கு தான் அந்த மாதிரி வர. அப்புறம் அது வந்து வலிமை. வலிமை பார்த்தோம், ரொம்ப ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி. அண்ட் அறிவு, he has all the knowledge. நம்ம இப்ப என்னெல்லாம் நாலேஜ் நம்ம கெயின் பண்றதுக்கு பாக்குறோமோ
பல மடங்கு அவருக்கு வந்து இது எல்லா அறிவும் அவராலதான் எல்லா அறிவும் என்னது நாலேஜ் வெளியில வந்திருக்கு. அது எல்லாமே நம்ம வரப்போற ஸ்லோகம்ல பார்க்க போறோம். அப்புறம் துறவு இது மனப்பான்மை எல்லாம் இருந்தாலும் என்னுடையது அந்த மாதிரி கிடையாது. ஆனா நம்ம எப்படி இருக்கோம்? ஒரு பென்சில் வாங்கினாலும் இல்ல ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும் யாரும் தொடாதீங்க, இதெல்லாம் என்னுடையது, கெட்டு போச்சுன்னா அவன் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். எல்லாத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் நேச்சர்ல தான் நம்ம இருப்போம். இட் இஸ் நேச்சுரலா நம்ம அப்படிதான் இருக்கும். ஏன்னா பணம் போட்டு வாங்கியிருக்கேன், விரயமாயிடும், பசங்களை அதெல்லாம் தொடாதீங்க அப்படின்னு நம்ம வந்து கண்டிஷன் போடுவோம். துறவு மனப்பான்மையில அவ்வளவு சீக்கிரம் நமக்கு வராது. ஆனா கிருஷ்ணன் இவ்வளவு எல்லாம் கொடுத்திருக்காரு. சின்ன வயசுலேருந்து அம்மா வயசுல இருந்து வெளியில வந்ததுல இருந்து நம்ம சுவாசிக்கிறோம், வந்ததுல இருந்து தண்ணி குடிக்கிறோம், வந்ததுல இருந்து எல்லாம் இந்த இயற்கையை நம்ம வந்து அனுபவிக்கிறோம். ஆனா கிருஷ்ணரை நினைக்கிறதுக்கு எவ்வளவு பேருக்கு இன்னும் மனசு வருது? வெரி ஃபியூ. நம்ம கிளாஸ்லயே பாக்கலாம் இல்லையா? இவ்வளவு எல்லாம் வந்து அப்ளை பண்ணி 18 days கோர்ஸ் ரொம்ப விருப்பமா தான் அப்ளை பண்ணிருக்காங்க. அவங்களால முடியல. அவங்களை குத்தம் சொல்லியது இல்ல, அவங்களால முடியல. 6 மணி கிளாஸ்க்கு ஆனா மட்டும் ட்ரை பண்றாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டே வர முடியல, செகண்ட் டே வர முடியல, தேர்ட் டே வர முடியல. அப்படிதான் இருக்கும் இந்த கலியுகத்துல, எஸ்பெஷலி கலியுகத்துல எப்பவுமே இருக்கும் அந்த மாதிரி ஒரு கட்டுண்ட ஆத்மா. அதனாலதான் நமக்கு வந்து கட்டுண்ட ஆத்மா சொல்றோம். ஏன்னா அந்த உடல்ல நம்ம மாட்டின்னு இருக்கோம், அந்த ஆத்மா உடல்ல மாட்டின்னு இருக்கு. அந்த ஆத்மா வெயிட் பண்றது எனக்கு பகவானை அடையணும், பகவானை அடையணும்னு. அதுக்கு தீனியே அதுதான். பகவானை நம்ம எவ்வளவு நம்ம நினைக்கிறோமோ அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்ம வேற விஷயத்துல நமக்கு நாட்டம் போய் எல்லாம் ஃபால்ஸ் திங்ஸ் எல்லாமே வந்து இதுதான் மாயையில நம்ம சிக்கின்னு இருக்கிறதுனால, யாருக்கு நன்றியா நம்ம வந்து ஒரு கண்ணு கொடுத்திருக்காருன்னா, பகவான் கண்ணு நம்ம கொடுத்திருக்காருன்னா யாரை நம்ம பார்க்கணும்? மால்ல இந்த வேற செயற்கையான இதெல்லாம் பார்க்கறதுக்கு, அது அனுபவிக்கிறதுக்கு இல்லை, பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை அனுபவிக்கிறதுக்கு. மூக்கு எதற்கு? அவருடைய பிரசாதங்களை எல்லாம் முகர்ந்து பார்க்கறதுக்கு. வாயனுக்கு பிரசாதத்தை உண்பதற்கும் ஜபம் வாயால அவரை வந்து புகழ்ந்து சொல்றதுக்கு. இதுக்கெல்லாம் தான் வந்து எல்லா அங்க அவயங்கள்லாம் அதுக்குதான் கொடுத்துருக்கு. ஆனா நம்ம வந்து தப்பு தப்பா புரிஞ்சுட்டு தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கோம். சரி, இப்போ நல்ல உணர்வு வந்து கொடுத்தே இனிமே பகவத்கீதா அட்டன் பண்ணலான்னு வந்தாலும் இந்த 18 நாள்ல ஃபர்ஸ்ட் 3 days அவுட், வர முடியாம ஆயிடுது. சரி, இனிமையாவது நாளையில இருந்தா வரணும்னு சொல்லிட்டு நல்லா நிச்சயம் நம்ம தான் நிச்சயம் பண்ண முடியும் இல்லையா? பகவான் எல்லாம் கொடுத்திருக்கார், இனிமே என்ன வழிபடு அப்படின்னாக்கா நம்ம அதுவும் நமக்கு வந்து கஷ்டமா இருக்கு. சோ இதுதான் பகவானுடைய 6 இது என்னது செழிப்புகள், என்னது வளங்கள். சுத்த தமிழ்லயா அது? நான் இந்த உடலா? இதுவும் நம்ம நேத்து பார்த்தோம். நம்ம இந்த உடலா? இல்லை. இது எல்லாருக்குமே இப்ப ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். என்ன செகண்ட் சாப்டர்ல பார்த்துட்டோம். நாம் இந்த உடல் இல்லை. இது வரைக்கும் நம்ம நினைச்சிருந்தோம் இதுதான் நான் தான். கண்ணாடியில பாக்குறோம், ஓ இதுதானா நான்? கண்ணாடி இல்லைன்னா நமக்கு எப்படி தெரியும்? ஒரு கண்ணாடி பார்த்தாதான் ஓ இதா, ஓஹோ இந்த ஹைட்டா நான், ஓ இந்த நிறமா, இந்த ஒரு என்னது எல்லாம் கண்ணா மூக்க, அப்பதான் நமக்கு நம்ம யாருன்னு தெரியாது. ஆனா அது நம்ம கிடையாது. அது என்ன படிச்சோம் நேற்று சாப்டர்ல என்ன பார்த்தோம்? ஆத்மா வந்து ஒரு துணி போட்டு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பச்சை கலர் ட்ரெஸ், ரெட் கலர் ட்ரெஸ் நம்ம எல்லாம் போட்டுக்கிறோமே, அது போல அந்த உடலை எடுத்துன்னு வருது. ஒரு ஜென்மத்திலயும் ஒரு உடலை எடுத்துட்டு இந்த ஆத்மா வருது. ஆனா அது இல்ல நமக்கு. நம்மளோட இலக்கு என்னது? பகவானை நோக்கி போறதுதான். ஆனா திரும்பி திரும்பி இந்த ஆசைகளை வளர்த்தி, இந்த ஆசை முடியல, நான் அதுக்குள்ள இறந்து போயிட்டேன், இந்த எவ்வளவோ ஆசைகள் இருக்கு, அதெல்லாம் பூர்த்தி ஆகல அப்படின்னா, ஓ அப்படியா, திரும்பி பகவான் வந்து சரி இப்போ இன்னொரு ஒரு உடலை தரேன், அனுபவி அனுபவி ராஜா அனுபவின்னு. திரும்பி என்ன ரொம்ப சாப்பிடறதுக்கு ஆசை அப்படின்னா, ஓ சரி நல்லா சாப்பிடு, என்ன பண்ணியா போயிடும் பாரு. பண்ணினா எல்லாம் சாப்பிடும். அது சாக்கடையில போயிட்டு அதுலயும் இன்னும் இருக்கு, அதையும் போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு பண்ணி போய் உள்ள அங்க போய் உட்காந்து சாப்பிடும். ரொம்ப சாப்பிடறதுக்கு தெரியுமா? ஓகே. ரொம்ப துணியெல்லாம் வந்து நியூடிட்டியில ரொம்ப ஆசை, குட்டி குட்டி ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஸ்கின் எல்லாம் காட்டுறோம், ஓ சரி மரமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிப்பார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பகவத்கீதால தான் கொடுத்துருக்கு. யாரும் குக்ட் அப் ஸ்டோரி கிடையாது. எல்லாமே பகவத்கீதா ஸ்லோகாஸ்ல இருக்கு. நம்ம அதோட மீனிங் தான் பார்க்க போறோம். சரி, நம்ம ஒரு ஆசைகளையும் வைத்து அந்த ஆசைகளை நிறைவேற்ற முடியாம இறந்து போயிடுறோம். இறந்துனா எனக்கு அந்த சோல் வெளியில போயிடுறது, உடல் தளர்ந்து அந்த சோல் போனப்ப சரி இந்த இவ்வளவு ஆசைகள் இருக்கே, இந்த இன்னொரு உடலை தரேன், ஓ அது நாயோ பன்னியோ புழுவோ பூச்சியோ ஒரு மனித உடல், ஏதோ நமக்கு உடல் கிடைத்து நம்ம திரும்பி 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 வந்துட்டு இருக்கோம். சோ இந்த நாம இந்த உடலா இல்லையே, போன ஜென்மத்துல வேற உடல்ல இருந்தோமே. சோ இந்த உடல் நாம் அல்ல. இதெல்லாம் இப்படி நேற்றுக்கு பார்த்தோம், இதே சீன்ஸ் தான் பார்த்தோம். இதெல்லாம் என்னுடைய வாய், என்னுடைய கை, என்னுடைய கால், இந்த மாதிரிதான் சொல்ல முடியுமே தவிர நான் கால், நான் தலை, நான் கண் எல்லாம் சொல்ல முடியாது. சோ என்னது, நம்ம உடல்ல இருந்து பஞ்சபூதங்களால ஆனது. ஆனா ஆத்மாங்கிறது என்னது? இட் இஸ் தலைமுடியோடு ஒரு ஒரு ஒன் ஸ்டாண்ட் ஆஃப் ஹேர், ஜஸ்ட் ஒரு முடியோட எண்டுல வந்து 10,000 நம்ம கட் பண்ணா அதுல ஒரு பாகம் எவ்வளவு சைஸ் எவ்வளவோ அந்த சைஸ் தான் ஆத்மா. ஆனா அவர் என்ன ஸ்ட்ராங்கா இருக்கு, பிறந்ததுலேருந்து இறக்குறது வரைக்கும் அது ரொம்ப ஆக்டிவா அது வந்து வேலை பண்ணிட்டே இருக்கும், மக்களே பண்ணாது. அந்த உடல் தான் தளர்ந்து போகுமே தவிர அந்த ஆத்மா எப்பவுமே ஆக்டிவா இருக்கும். இது வந்து நம்ம எப்பவுமே இந்த இதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்ப நம்ம வந்து வகுப்புக்கு போயிடலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. கர்மயோகः அத திருத்தியோ அத்தியாயः. திருத்தியனாக்க மூன்றாவது அத்தியாயம். யாருக்காவது இது தெரியுமா? ஃபோக்கஸ் பண்ணி படிக்க தெரியும்னா படிக்கலாம், இல்லாட்டா நான் வந்து கண்டினியூஸ் பண்ணேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச. யாருக்கா பண்ணனாக்கா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். யூ நோ ஹவு டு டூ. நம்ம அதெல்லாம் ஜூம்ல எல்லாம் இது வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம் உங்களுக்கு. எப்படி ஜூம் எப்படி ஆப்ரேட் பண்ணோம், ஹேண்ட் ரைஸ் எப்படி பண்ணோம், எல்லாமே அதுல கொடுத்துருக்கு. இல்லைனாலும் அதெல்லாம் புரியல மாதாஜினா இங்க கிட்ட வாயால சொன்னாலும் கூட நான் we can also guide you. இல்ல வெறும் வாயால இல்ல நான் படிக்கிறேன் அந்த மாதிரி அதெல்லாம் சொல்லலாம், நோ ப்ராப்ளம். யாரையும் வந்து லாக் பண்ணி வைக்கல நான். அர்ஜுன உவாச்ச அப்படின்னா அர்ஜுனா கூறுகிறார், என்ன சொல்றார்? ஜியாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர் ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. கோரமான இந்த செயல்ல ஈடுபட வைக்கிறீங்களே, கோரமாம் கர்மணி அப்படின்னா செயல்கள். அர்ஜுனா சொல்கிறார், ஜனார்தனனே கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் இந்த கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னு. அப்படின்னா என்னது? பல நோக்கு செயல்களை இப்போ பகவான் வந்து ஜெனரலா சொல்றார், எதுவுமே நீ எதிர்பார்க்காதே. 2வது சாப்டர்ல வந்து இல்லையா, கர்மன் ஏவாதிகாரஸ்தே மா பலேஷு, அது பலனை எதிர்பார்க்காதே. மா பலேஷு அப்படின்னா நீ உனக்கு அதிகாரமே என்ன கொடுத்திருக்கேன்னா உன்னுடைய டியூட்டி பண்றதுக்கு தான் அதிகாரம். அதோட பலன் என்ன? தட் இஸ் நாட் இன் யுவர் ஹேண்ட்ஸ். அதெல்லாம் நான் தான் பார்த்துப்பேன். நான் இவ்வளவு எல்லாம் குழந்தைகள் நல்லா வளர்த்தினேனே, இன்னைக்கு இப்படி போயிடுத்தேன் அப்படின்னா அது உன் கையிலேயே கிடையாது. அதனாலதான் சொல்றேன், நான் உன்னுடைய கடமை பண்றதுக்கு தான் உனக்கு வந்து ரைட் கொடுத்துருக்கேனே தவிர அதோட பலனை எதிர்பார்க்காதே. பலன் நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு. சோ அந்த மாதிரி நீ சொல்லும்போது இந்த எனக்கு இப்ப என்ன பலன்? நல்லா சண்டை போட்டு ராஜ்யம் வரணும் அப்படின்னு. ஒரு புத்தி உள்ள மனிதன் நீ என்ன நேத்து 2வது சாப்டர்ல என்ன சொன்ன? இந்த மாதிரி எல்லாம் பல நோக்கு செயல்களை எல்லாம் ஈடுபடாதே, நீ உன்னுடைய கர்மா பண்ண. அப்ப நான் வந்து இப்ப இந்த கோரமான செயலை எதுக்கு பண்ண சொல்றேன்? இவ்வளவு பேர் இறந்து போவாங்களே இல்லையா, இவ்வளவு பேரை நான் இறக்க வச்சிருவேன். என்னோட வெளில மம்பு என்னோட அணிகள் எல்லாம் இவ்வளவு பேரை கொலை இது பண்ணின அப்புறம் எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கும். அப்ப அது ஒரு பல நோக்கு செயல் தானே. அதுல ஏன் ஈடுபடுத்துற? ஒரே கன்ஃபியூஷன் தான் அர்ஜுனனுக்கு. நமக்கே இப்படிதான் இருக்கும். கரெக்ட் இல்ல, அர்ஜுனன் கேட்கறது கரெக்ட் தான், பாயிண்ட் பிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அப்ப அவர்தான் கேட்கிறார், அர்ஜுனன் இது கிருஷ்ணரே, ஜனார்தனனே, கேசவனே, பல நோக்கு செயல்களை விட புத்தி, உன்னோட நல்ல புத்தி என்ன சொல்றது? எக்ஸ்பெக்ட் பண்ணாதே, பலனை எதிர்பார்க்காதே, நீ உன்னோட கர்மா பண்ணுன்னு. ஆனா நான் இப்ப என்ன பலனை எதிர்பார்க்கிறேன்? இவங்களை எல்லாம் கொன்னு இறக்க வச்சு எனக்கு ராஜ்யம் கிடைக்கணும்னு. ஒரு புத்தி உள்ள மனிதன் அதை பண்ணுவானா? ஆனா நீ வந்து என்ன இந்த மாதிரி கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னா. சோ அதுக்கு வந்து பகவான் என்ன சொல்ற பாக்கலாம். அப்புறம் வியாமி ஸ்ரேணேவ வாக்கியேன புத்தி, இது வந்து இன்னும் அர்ஜுனா கண்டினியூ பண்ற. அப்புறம் பகவான் சொல்வார், வியாமி ஸ்ரேணேவ துரத்தல் அல்லது செயல். வியாமி ஸ்ரேணேவ வாக்கியேன புத்தி மோகய சீவமே தத் ஏகம் வத நிச்சித்ய ஏன ஸ்ரேயோ அகம் ஆப்னுயாம். ஏக்கம் வத அப்படின்னா ஒன்றே ஒரு சொல். எனக்கு ஒரே விழா குழப்பம் எல்லாத்தையும் சொல்லி நான் என்ன பண்ணணும், நான் கன்ஃபியூஷனா இருக்கேன். அதெல்லாம் வேண்டாம். நான் உன்னை வந்து ஏத்துண்டாச்சு, நீதான் கடவுள், நீதான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ண போற. பிகாஸ் எனக்கு வந்து ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருக்கேன். நம்ம அதையும் பார்த்தோம். இக்கட்டான சுச்சுவேஷன்ல என்ன பண்ணோம், நம்மளை விட சீனியர் இல்லை, நம்ம அந்த ஒரு இதுல வந்து யார் நிபுணனா இருக்கானோ அவங்ககிட்ட அணுகி இதுக்கு எப்படிப்பா சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் நம்ம கேட்கணும். இல்ல எனக்கு தெரியல, எல்லாமே போச்சு, இருண்டு விடுத்து, தூக்கு போட்டேன், செத்தேன். தட் இஸ் நாட் த சொல்யூஷன். We have to approach a higher authority. அர்ஜுனன் கிட்ட யாரு ஹையர் அத்தாரிட்டி இருந்தா? சாக்ஷாத் பகவானே இருந்தார். இஸ் சோ லக்கி. அப்போ அவர் வந்து சரணடைந்து கேட்கிறார், ஒரு இது சொல்லுங்க, எனக்கு இந்த ஃபுல் வியாக்கியானம் சொன்னெல்லாம் புரிய மாட்டேங்கிறது. ஏக்கம் வதனால் சொல்லு, ஏக்கம்னா ஒன்று. நிச்சயமா என்ன பண்ணணுமோ அது நீ எனக்கு கரெக்டா சொல்லு. 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் என் புத்தி பேதலிக்கின்றது. எல்லாம் எனக்கு சேமா தான் தோன்றது, அதனால எனக்கு பேதலிச்சு போயிடுது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. அது எப்படி? சும்மா என்னத்தையோ சொல்லாது, எனக்கு என்ன நன்மை, எனக்கு எது பயன் தரும், அதை நீ வந்து நிச்சயமா எனக்கு வந்து அதை நீ சொல்லு, இது பண்ணு அப்படி சொல்லி, இதுதான் உனக்கு நன்மைன்னா நான் அதை பண்ணிடுறேன் அப்படிங்கிற. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது? ஏக்கம் வத, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு. ஏக்கம் வதனா என்னது? ஒரு சொல், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை கேட்கிறேன் அப்படின்னு. அப்ப 2.11 30 வரைக்கும் என்னது? ஞான யோகம். ஞானத்தை வளர்த்துறாரு நிறைய, இதெல்லாம் சொல்ற 2வது நேத்தத்தை சாப்டர்ல. இது அப்படி அது அப்படி, உடல் நாம் உடல் அல்ல, அந்த மாதிரி எல்லாம் சொல்ற. எல்லாம் சரிதான், புரியறது எனக்கு. அவர் 2.38 2.38 53 வரைக்கும் என்னது? புத்தி யோகம், பக்தியுடன் எப்படி செயல்படுவது, அதையும் நீ வந்து சொல்ற. அதனால வந்து நேஹா விக்ரம நாசோஸ்தி ஸ்வல்பம் அப்பியஸ் அப்படின்னா என்னது? பகவானை நினைத்து பண்ற ஒரு செயலும், அது சின்ன செயலா இருக்கலாம்,
ஒண்ணும் இல்ல, நான் வந்து கோயில் பக்கத்துல இருந்து போனேன், கோயில் இப்படி பண்ணிட்டு போயிட்டேன், அதுக்கும் எனக்கு வந்து பலன் கிடைக்கும். இல்ல வெளியில செருப்பெல்லாம் கழட்டி உள்ள போயிட்டு பிராகாரம் எல்லாம் சுத்திட்டு பகவான் நல்லா சாஷ்டாமா நமஸ்காரம் பண்ணிட்டு போனா அதுக்கும் எனக்கு பலன் கிடைக்கும். இல்ல இப்ப கோயிலே உட்காந்து ஃபுல் டே ஆராதனை அர்ச்சனை பண்ணா அதுக்கும் ஒரு பலன் கிடைக்கும். நான் இப்ப பகவானுக்கு வேண்டி ஒரு சின்ன தொண்டு புரிஞ்சாலும் அது ஓகே, கோயில் இல்லை வீட்லயே நான் வந்து ஆஃபர் பண்றேன் பகவானுக்கு. தான் நீங்க சொல்றீங்க இல்லையா, பகவானுக்கு ஆஃபர் பண்ண நான் டெய்லி தண்ணி வைக்கிறேன், ஒரு துளசி இலை போட்டு பகவானுக்கு வந்து நீர் பிரசாதம் அது பண்றேன். எஸ், அதுக்கும் நமக்கு இது கிடைக்கும், பலன் கிடைக்கும். சோ பகவானுக்கு செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் இது கிடைக்கும், என்னது பலன் கிடைக்கும். அதுல அது தப்பான ஏதாவது தப்பு காரியம் வந்தாலும் அதுல வந்து பாவம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதுல 2.38 இருந்து 53 வரைக்கும் அந்த மாதிரி சொல்றீங்க. சோ ஒரே கன்ஃபியூஷன். அப்ப நீ என்னதான் பண்றது? ஞான யோகத்துல புரிஞ்சுக்கிறேன், ஆனா எப்படி செயல்படுத்தணும் தெரியல. புத்தி யோகம் வேற விதமா சொல்றது, ஏன்னா பலனை எதிர்பார்க்காதேங்கிறது. ஆனா சண்டை போடு ராஜ்யம் கிடைக்கும்னு சொல்றது, என்னதான் நான் பண்றது? சோ இப்ப இந்த ஒரு போல் இருக்கு, இங்க நம்ம இங்க போயிட்டு இருக்கோம், என்னது ஒரு ஒரு வழி தெரியாத வழியில போயிட்டு இருக்கோம். உங்க ஆப் எல்லாம் போட்டு இப்பெல்லாம் வருது, என்னது என்னது அது என்ன ஆப் மறந்து விடுறது. அது முன்னாடி எல்லாம் வழியில கேட்டுன்னு இருப்போம், இப்பெல்லாம் அப்படி இல்லையில. அந்த ஆப் ஓபன் பண்ண அந்த டைரக்ஷன் காட்டும், இங்க இருக்கும், ஆனா இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு இப்படி போயிட்டு அதுவும் அந்த மாதிரி எல்லாம் கூகுள்ல நமக்கு வந்து காட்டும். ஸோ திஸ் வேயும் போகலாம், திஸ் வேயும் போகலாம், திஸ் வேயும் போகலாம், திஸ் வே ஆல்சோ யூ கேன் கோ அதர் வே, இதெல்லாம் காட்டும் நமக்கு. அப்ப எந்த பாதையில போகணும் எனக்கு வந்து நிச்சயமா ஒரு வழி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து கேட்கிறார். அர்ஜுனா வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார் நிஷ்காம கர்மயோகம். அப்ப பகவான் என்ன சொல்லுவார், நிஷ்காம அப்படின்னா வந்து உனக்கு வேண்டி இல்லை, என்னை நினைத்து நீ வந்து பண்ண அப்படின்னு. கர்மேந்திரியாணி சம்யம்ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஹ ச உச்சியத்தை. ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ட் மித்யாச்சார, அதனாலதான் சிலதெல்லாம் ஹைலைட் பண்ணிருக்கேன்னா. மித்யாச்சாரனா போலி மனிதன். இப்ப வந்து ஒரு ஒரு இருக்கு, ஒரு ஆசாமி, சாமி இல்ல அவர் ஆசாமி தான், அவர் சாமி மாதிரி வேஷம் போட்டுருக்காரு, அவர் வந்து சுவாமி கிடையாது. ஏன், கமண்டல இருக்கு, கரெக்ட் தான், காவி உடை, எஸ், மாலை இருக்கு, என்னெல்லாமோ போட்டு இருக்கார், இது தலையெல்லாம் கூடி வளர்த்து தாடியெல்லாம் வளர்த்து எல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாம் சரிதான். ஆனா என்ன இருக்கு கையில, மொபைல் போன். மொபைல் போன்லாம் இப்போ சுவாமிஜிகள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பண்ணலாம். யார்கிட்ட பேசுறது, பகவான்கிட்ட பேசுறது மொபைல் போனா வேணும், மொபைல் போன் வேணுமா, நான் வேண்டாமே. அப்போ பொருள் மெட்டீரியல் வேர்ல்ட்ல யார்கிட்டயோ பேசுறதுக்கு தான், நம்ம மனைவியோ மக்களோ இல்ல ரிலேட்டிவ்ஸோ இல்ல ஃப்ரெண்டோ எவன்ட்டையோ என்னப்பா சாப்பிட்டியா, இதுதான் ஆரம்பிக்கும். சாப்பிட்டியாலேருந்தே தான் ஆரம்பிக்கும். அப்புறம் ஊர் கதையெல்லாம் நம்ம அலசிட்டு இருப்போம், நமக்கு அவசியமே கிடையாது. மோடி என்ன பண்ணா, அது அப்படி பண்ணிருக்கலாம்ல, சார் என்ன யோகி என்ன இப்படி பண்ணிட்டா, இதெல்லாம் அலசின்னு இருப்போம். நம்ம சொன்னா என்ன சொல்லனா, அவங்க பண்றதை அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளால முடியுமா அவங்க போய் கையை பிடிச்ச நிறுத்தி பண்ணாதேப்பா நம்ம சொல்ல போறோமா, கிடையாது. ஆனா டீ கடையில நம்ம உட்காந்து பேசுற பொழுது நம்ம வந்து இந்த மொபைல் போனை வச்சிருந்து அரட்டை கச்சேரி மாதிரி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். வேஸ்டேஜ் ஆஃப் டைம். அது பாலிடிக்ஸை பத்தி பேசுறதா இருக்கட்டும், கிரிக்கெட்டர்ஸை பத்தி பேசுறதா இருக்கட்டும், எனிதிங் அதர் தேன் பகவானை பத்தி பேசுறது எல்லாமே வேஸ்டேஜ் ஆஃப் டைம். ஒரு வந்து மனிதன் வந்து ஒரு காவி உடையெல்லாம் உடுத்தினா அவனை பார்த்தா எல்லாம் கெட்டப், நல்ல ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல போனா பிரைஸ் கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கான். ஆனா அவனோட புலன்கள் எப்படி, கையில ஒரு சிகரெட், ஒரு கிக் அடிச்சா நல்லா ஒரு தம் இழுத்து, நல்லா தம் இழுத்து விட்டேன்னா இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்போ நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறது அப்படின்னா அவனுக்கு சிகரெட் வேண்டியிருக்கு, ஊர்கதைக்கு பேசுறதுக்கு ஒரு மொபைல் வேண்டியிருக்கு. ஸோ இவனெல்லாம் என்ன சொல்லலாம், மித்யாச்சாரர் அப்படின்னா இவன் வந்து போலி மனிதன். இதெல்லாம் வந்து சரியான பாதையில அவங்க எல்லாம் கிடையாது. பகவானை நினைத்து நிஜமா அப்படி பண்ணனா அவன் வந்து இந்த மாதிரி காவி உடையெல்லாம் உடுத்திக்கணும்னு அவசியமே இல்லை. அவன் டெய்லி ஆபீஸ் போகலாம், டெய்லி ஸ்கூல் போகலாம், என்ன அவனோட தொழில் உண்டோ அதை பண்ணலாம். ஆனா மனசுல என்ன இருக்கும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். எது பண்ணாலும் பகவானுக்கு நான் பகவானை நினைத்து பண்றேன், எதுக்குமே நான் ஒரு பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டு தான் பண்றேன். அந்த மாதிரி இருக்கணும் தான் சரியான துறவு மனப்பான்மையில இருக்கான். ஏன்னா அவனுடைய பலனை அவன் வந்து எதிர்பார்க்கறது இல்லை, அவன் செயல்களின் பலனை எதிர்பார்க்கறது இல்லை. ஆனா இந்த மாதிரி ஒரு வேஷம் கட்டிண்டு பண்றவங்க எல்லாம் என்னது, போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களின் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். நியத்தம் குரு கர்மத்வம் நிஷ்காம கர்மயோகம். எப்படி பண்ணோம், நியத்தம் எப்பவும் நித்தியம், நியத்தம்னா நித்தியம்னு அர்த்தம். நியத்தம் குரு கர்மத்வம் கர்ம ஜாயோய அகர்மணக ஷரீர யாத்ரா பிச்சதே ந பிரசித்தேத் அகர்மணக. ஒரே கர்மணா அகர்மணா எல்லாம் வருது என்னடாப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. இதுலதான் அந்த கர்மா பத்தி உள்ள சாப்டர் தான் இது. என்ன பார்க்கலாம், உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, சிம்பிளா சொல்லியாச்சு. அப்ப யாராவது கேட்ட இப்பவே இந்த வயசுல என்ன 40 வயசு தான் ஆறுது, 60 வயசு தான் ஆறுது, 80 தான் ஆறுது, இன்னுமே இப்பவே பகவத்கீதா படிச்சேன்னா வாழ்க்கை நிறைய இருக்கே, படிக்கலாம் நிறைய பேர் சொல்லுவா.
பொதுமக்களோட அபிப்பிராயம்னா நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம முட்டாளாவே தான் இருப்போம். ஏன்னா இன் ஜெனரல் எல்லாரும் அப்படிதான் இருப்பா. இப்பவே என்னது பகவத்கீதை படிக்கிற, இன்னும் நிறைய வாழ்க்கையில இன்னும் நிறைய சாதிக்க இருக்கு அப்படின்னு. வாழ்க்கையில சாதிக்கணும்னு சொல்லிட்டு தான் பகவத்கீதையை படிக்கிறோம். ஏன்னா இது மேனுவல், எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தான் கத்துக் கொடுக்குறாங்க. ஆனா நிறைய பேருக்கு என்ன அர்த்தம் நினைக்கிறாங்கன்னா, பகவத்கீதை படிச்சதுனாக்க நம்ம சன்னியாசம் வாங்கி விடுறோம், அந்த மாதிரி எண்ணத்துல அவங்க வந்து கீதா இப்பவே என்ன படிக்கணும், நல்லா ரிட்டையர் ஆகி எல்லாம் நம்ம வேலையெல்லாம் முடிச்ச அப்புறம் படிச்சா போறோம். கிடையாது. அப்புறம் பிரகலாத் மகாராஜ் எல்லாம் அம்மாவோட வயத்துல இருக்கும் போதே படிச்சார். அப்பதான் வெளியில வந்தப்பறம் எனக்கு இரண்யகசிபு அவ்வளவு அரக்கனா இருந்த அப்பாவையே எதிர்த்து நின்னான். அவ அப்பா என்ன சொன்னார், நான் தான் கடவுள், அது போல வரம் வாங்கியிருக்கேன், எல்லாரும் என்ன வழிபடுங்கன்னா ஊர் மக்கள் எல்லாரும் வந்து இரண்யகசிபை நம்ம அவரோட போட்டோ தொங்க விட்டு அவருக்கு ஆராதனை பண்ணி இரண்யகசிபை நமன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவருடைய பிள்ளை பிரகலாத என்ன பண்ணான், பிறக்கிறதுக்கு முன்னாடியே அம்மாவோட வயத்துல இருக்கும்போதே எல்லாம் பகவானை பத்தி கேட்டு எல்லாம் பண்ணி அது குழந்தை பிறந்து வெளியில வந்தப்புறம் பேசலாம் ஆரம்பிக்கும் போது நாராயணாய நம அவர் அந்த குழந்தை வாயில அதுதான் வந்தது. என்னப்பா, நான்ப்பா உன்னோட அப்பாப்பா, நான் சாகா வரம் வாங்கியிருக்கேன், என்னதான் எல்லாரும் கொண்டாடணும், என்னதான் பகவானை நம்புறேன்னா சாரி, அது கிடையாது, நாராயணர் தான் கடவுள். அவ்வளவு துன்பப்படுத்துறாரு, எல்லாம் பண்ற அந்த குழந்தைய. அப்பவும் வந்து சொல்றது இல்லை, ஆனா எல்லாத்தையும் அவர் சேஃப். ஏன்னா பகவான் தான் சொல்லியிருக்காரு, என்னுடைய பக்தன் அழிவதில்லை, என் பக்தனை எப்போ நான் காப்பாத்துறதுக்கு நான் வெயிட் பண்றேன். பகவான் வேலையை அதான் வெயிட் பண்ற, எப்படாப்ப நீ என் பேர் எடுப்ப, நான் உனக்கு ஏதோ கொடுக்குறேன் அப்படின்னு. நமக்கு கேட்க மாட்டேங்கிறோம், அதுதான் நம்மளுடைய பிரச்சனையே தவிர, நம்ம பகவான் கொஞ்சம் நாம எடுத்தா, ஓ நீ பிரசன்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, ஓ நீ வந்து என்ன ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டியா, ஜப்பெல்லாம் பண்றியா, இப்ப கிளாஸ் எல்லாம் அட்டன் வேற பண்றியா, சரி சரி உனக்கு நான் என்ன கொடுக்கணும், ரிட்டர்ன் கிஃப்ட். இப்ப நம்ம இப்ப ட்ரெண்ட் அப்படிதானே இல்லை, நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். எங்கேயோ ஒரு போனோம், ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போனோம்னா அவங்க ரெடியா வச்சிருந்தோம், நம்ம வரோமோ இல்லையோ அவங்க ரெடியா வச்சிருப்பாங்க என்னது, ரிட்டர்ன் கிஃப்ட். நம்ம ஏதோ கொடுத்தா அவங்களும் திருப்பி கொடுக்கணும்னு. கடவுள் அந்த காலத்துல இருந்தே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீ என்ன எப்ப ஜபம் பண்ற, எப்ப என்ன நினைக்கிற சொல்லு, இம்மிடியட்டா உனக்கு நல்லது நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கொடுத்துட்டார். காற்றாவும் மழையாவும் இது எல்லாமே நமக்கு வந்து சௌரியம் பண்ணி கொடுத்துருக்காரு இயற்கையில. இருந்தாலும் அவர் வந்து நமக்கு நல்லதை பண்ணுவார். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்வாயாக, அவர் வந்து கிருஷ்ணரே சொல்லியாச்சு. உனக்கு என்ன உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, ஒரு வேலைக்கு போனோமா தாராளமா போ, அதுதான் உனக்கு வந்து கடமை. ஏன்னா உனக்கு பொறுப்பு இருக்கு, வீட்டுல வந்து நிறைய இது இருக்கு, பொறுப்பு என்னது, பசங்களை எல்லாம் வளர்த்தணும், இது ப்ரொவிஷன் எல்லாம் வாங்கி போடணும், எல்லாம் இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் ஒரு பிராரப்தம் இருக்கும். உன்னோட வேலையை நீ பண்ணுதான் சொல்ற. அப்ப அதெல்லாம் விட்டுட்டு பகவத்கீதா படி, என்னையே கோயிலே உட்காருன்னு சொல்லவே இல்லை. அப்படி யாராவது கயிறு திருத்தி இப்போ தப்பு அர்த்தம் சொன்னா, இந்த 3.8ல என்ன பகவான் சொல்லியிருக்கான்னு எடுத்து சொல்லணும். பகவானே சொல்லலையே, உங்களையே என்னையே வழிபடுலாம் சொல்லலையே. உன்னுடைய என்னது உன்னுடைய கடமையை செய்யணும் அர்ஜுனன் சொன்னா நமக்கும் அது பொருந்தும். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். ஒண்ணுமே செயலாற்றாம நான் வந்து பகவான் இப்படின்னு நினைத்துட்டு இருக்கேன், அது முடியாத காரியம். ஏன்னா மனம் ஒரு குரங்கு. சும்மா ஒரு 2 செகண்ட்ஸ், ஒரு 2 மினிட் நினைச்சுன்னு பார்க்கலாம், இல்ல ஒரு 1 மினிட் ஸ்டாப் வாட்ச் வச்சு இப்படின்னு சொல்லிட்டு அது கரெக்டா அதை அலாரம் மாதிரி அடிக்கும். அதுக்குள்ள பார்த்தா மனசு எங்கேயோ போயிட்டு வந்திருக்கும். வேற கண்ணு மூடி இருப்போம், காது மூடி இருப்போம், எல்லாம் கரெக்ட் தான். காது வந்து என்னது விட முடியாது, ஒரு மாதிரி பஞ்செல்லாம் அடைச்சிருந்தாலும் மனசு எங்கேயோ போயிட்டு வந்துடும். ஸோ இட் இஸ் நாட் ஸோ ஈஸி. வெறும்னு சும்மா உட்காடுறோம், அதை விட நீ வந்து ஏதோ உன்னுடைய கர்மா பண்ணின்ற, உனக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையோ அதை நீ செய். உன்னை வேலைக்கு போகணுமா இல்ல என்ன இருக்கோ அதை நீ ஒழுங்கா பண்ண. அதுதான் வந்து அந்த செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. சும்மாலாம் உட்கார்ந்துட்டு இருக்கவே முடியாது. ஒரு உடல்னு இருந்ததுனாக்கா ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணி தான் ஆகணும். சோ அதனால சும்மா இருக்கிறவன், அந்த மாதிரி ஒரு உடலை பெற்றவனுக்கு சும்மா உட்கார்ந்தேன்னு சொல்லிட்டு அந்த கதையே ஆகாது. அதனால நீ உன்னோட டியூட்டி பண்ணு, ஆனா என்னை நினைத்து பண்ணு அப்படின்னு சொல்றாரு. கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகம் வரை. நீ கர்ம காண்டம்னா என்னது, செயல் பண்ணு. உனக்கு வேண்டி நீ வேலைக்கு போற, உனக்கு வேண்டி சம்பாதிக்கிற, உனக்கு வேண்டி எல்லாம் வாங்கிக்கிற, உன் குடும்பத்துக்கு வேண்டி வாங்கிக்கிற, உன் மனைவிக்கு வேண்டி கொடுக்குற, எல்லாம் ஆல் செட் டன். ஆனா என்னது, என்னை நினைத்து. இப்ப இந்த ஸ்லோகம் தான் என்ன சொல்றேன், எதுவுமே கர்ம காண்டம்னா உனக்கு வேண்டி பண்ற, அதுல இருந்து என்ன கர்ம யோகத்துல எப்படி மாத்தணும், பகவானை நினைத்து அந்த செயல்களை. ஒண்ணும் இல்ல, பகவான் ஹரே கிருஷ்ண நாம ஜபத்தை சொல்லிட்டு பகவானை நினைத்து ஒரு காரியம் பண்ண. யஜ்ஞார்த்தாத் கர்மணோ அந்யத்ர லோகோ அயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானை நினைத்து நீ வந்து என்ன பண்ணாலும் அது வந்து கண்டிப்பா முடியும். நிறைவேற்றப்படலாம்னா என்னது, அது வந்து பகவான் ஏத்துக்கிறார். உனக்கு என்ன வேணும், நிறைய மார்க்ஸ் வேணுமா, நல்லா படி, உனக்கு அதுக்குள்ள ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன்.
நீ படிக்க மாட்ட, நான் மார்க்ஸ் கொடுப்பேன், அதெல்லாம் கிடையாது. உனக்கு அந்த மாதிரி உனக்கு நல்ல மார்க் வாங்குற ஆசை இருக்கா, சரி உனக்கு அந்த சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தேனே, அங்க ஒரு லவுட் ஸ்பீக்கர் இருக்காது, வீட்டுல சண்டை சச்சரவு இருக்காது, நிசப்தமா இருக்கும், படிக்கிறதுக்கு உனக்கு மூடு கொடுக்குறேன், எல்லாம் அவர் தான் கொடுக்குறேன், நினைவு சக்தி கொடுக்குறேன், மறதி கொடுக்குறேன், எல்லாம் அவர் தான் கொடுக்குறேன், ஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு. சோ அந்த மாதிரி உனக்கு நான் கொடுத்து உன்னை படிக்க வச்சு நீ நிறைய மார்க் வாங்குவான். இல்ல நம்ம வேலைக்கு போறோம், பதவி உயர்வு வேணும், அது பதவி உயர்வுக்கு நம்ம என்ன வேணும், நிறைய இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணி நம்ம வேலையில நல்லா ஸ்மார்ட்டா இருந்து இதெல்லாம் பண்ணினோம்னாக்கா பாஸ்க்கு கண்ணுக்கு நம்ம தெரியும். அப்ப அக்கார்டிங்லி நமக்கு வந்து ஒரு ப்ரமோஷன், நல்ல ஒரு சம்பளம் அப்படி எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. சம்திங் வாட் எவர் நம்ம எந்த இதுல இருக்கோம், நிலையில இருக்கோமோ அக்கார்டிங்லி. சோ விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல். அப்போ நம்ம என்ன பண்ணோம், முதல்ல கிருஷ்ணருக்கு ஒரு நமஸ்காரம். அவரை விஷ்ணு தான் சொல்லியிருக்காரு, ஏன்னா கிருஷ்ணரே வந்து விஷ்ணு அவதாரத்துல வருவார், அதனால இங்க விஷ்ணுன்னு போட்டிருக்கு. சோ விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. பாக்கி எல்லா செயல்களும் எப்படின்னாக்கா திரும்பி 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 பிறப்பு இறப்பு சுழற்சியில ஒண்ணு கொண்டு தள்ளும். எனக்காக நீ பண்றது மாத்திரம் அது வந்து அக்கர்மா, இனிமேதான் வரும், அந்த அக்கர்மா லெவல்ல போயிடும். அதுல நீ வந்து ஒரு பாதிப்பும் அடைய மாட்டாய் அப்படின்னு. எனவே குந்தியின் மகனை, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, யாருடையது, பகவானை திருப்தி பண்றதுக்கு உள்ள அந்த மாதிரி செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். பந்தம்னா இதேதான், திரும்பி சுழற்சி, பிறப்பு இறப்புன்னு சொல்லி. ஆனா எங்க பிறப்போம் தான் தெரியாது, எந்த உருவத்துல பிறப்போம் தெரியாது. 84 lakhs ஸ்பீஷீஸ்ல எந்த மாதிரி உருவம் கிடைக்கும் நமக்கு தெரியாது, அந்த தீர்ப்பா வகையில தான் இருக்கும். சோ அதனால நான் அந்த சுழற்சியில நம்ம விடுபடணும்னா பகவானை திருப்திப்படுத்துற செயல்ல நம்ம ஈடுபடணும். இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்றோம்னா அழகா ஒரு திலகம்லாம் இட்டுண்டு, இல்ல உங்க வீட்டுல என்ன இருக்கோ, திருநீர்னா திருநீர், திலகம் ஏதோ ஒண்ணு பகவானுடைய அதெல்லாம் இட்டுண்டு ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் வந்து காலையில வந்தோன்னா ஒரு பகவானுடைய நாம சொல்லி, அந்த நாமங்கள்லாம் சொல்லி நம்ம வந்து ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் சொல்றாங்க இல்லையா, நீங்க ஒரு என்ன ஜிம்முக்கு போறீங்க, இமீடியட்டா அந்த இதை தூக்கு, பளுவ தூக்கு அதெல்லாம் சொல்ல மாட்டோம். கொஞ்சம் ஒரு வார்ம் அப், பாடிக்கு வந்து ஒரு ஒரு என்னது அந்த டியூன் பண்ணும். அந்த பாடி ஷுட் பி டியூன் டு தட் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10-15 minutes அது பண்ண சொல்லுவாங்க. ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு வந்து பிடி இதுல பார்க்கலாம், சும்மா ஹேண்ட் ரைஸ் பண்ண 1 2 3 இதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க. அப்புறம் தான் கொஞ்சம் கடினமான இதெல்லாம் கொடுப்பா. அது போல நம்ம வந்து இதெல்லாம் படிக்கிறதுக்கு நம்ம மைண்ட் எப்படி இருக்கணும், முதல்ல தயார்படுத்தணும். ஏன்னா காலையில என்னன்னு இருக்கும், அதுக்கப்புறம் எத்தனையோ விஷயங்கள்லாம் பண்ணிட்டு கிளாஸ் வந்து உட்காரலாம்னா எங்கேயோ போகும், மைண்ட் எங்கேயோ போகும். அதெல்லாம் வார்ம் அப் பண்றதுக்கு என்னது, ஜபம் பண்ணலாம். ஜபம் பண்ணும்போது என்ன ஒரு மாதிரி செட் ஆயிடும், மைண்ட் செட் ஆகி அப்ப இது படிக்கும் போது நமக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது, நல்லா புரியும். அதனாலதான் திரும்பி திரும்பி ஜபத்துக்கு வாங்க, ஜபம் பண்ணுங்கன்னு சொல்றேன். தனியா பண்றவங்க நோ ப்ராப்ளம். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல லெவல் 1 லெவல்ல நமக்கு அந்த தனியா ஜபம் பண்றது அவ்வளவு ஈஸியா இருக்காது. அப்ப இங்க கிளாஸ்ல வந்துட்டோம், யாரோ பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம கூட பண்ணலாம். இல்ல இன்னைக்கு நீங்க பண்ணுங்கன்னா அதுக்கு நான் பண்றேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகா அந்த ஜபத்தை எடுத்துன்னு பண்ணலாம். சோ இந்த உனக்கு குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். அப்ப என்னது, உனக்கு திரும்பி திரும்பி இந்த சுழற்சி, பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து வெளியில வந்து விடுவாய். சோ கர்மாவின் வகைகள் இப்ப பார்க்கணும். கர்மானா செயல்கள். அதுல என்னது, நல்ல செயல் இருக்கும். கர்மானா நல்ல செயல், பகவானை நினைத்து இல்ல ஏதோ நல்ல விஷயங்கள் பண்றோம். யாரோ இப்போ ஒரு ரோடு கிராஸ் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வயதான ஆளு, இது என்னது சிக்னல் எல்லாம் முடிஞ்சுடுச்சுன்னா திரும்பி அந்த சிக்னல் மாறத்துக்குள்ள அவர் கடந்து போகவே முடியாது, ஏன்னா ஹாஃப் லெவல் தான் வந்திருப்பேன், ஏன்னா ரொம்ப வயசானவர், கையில பேக் இருக்கலாம், இது சம் இமேஜினேஷன் சொல்றேன். அப்ப அவர் கை தாங்கள நம்ம பிடிச்சுக்கலாம், ஒரு பேக் நான் பிடிச்சுட்டோம், உங்க கையை நான் பிடிச்சுக்கிறேன் தாத்தா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை கிராஸ் பண்ணும்போது அதுக்குள்ள சிக்னல் வந்துடுது கிரீன், இருந்தாலும் நம்ம கிராஸ் பண்றோம் பார்த்துட்டு பின்னாடி அந்த வண்டிக்காரன் நிற்போம் கண்டிப்பா இல்லையா. அப்ப அந்த மாதிரி ஒரு செயல் தான் நம்ம பண்ணலாம். இது எல்லாமே கர்மா, நல்ல செயல்கள் தான். அது வந்து நல்லது, இது இஃபெக்ட் கொடுக்கும். நல்ல செயல் தான், ஆனா அது வந்து இஃபெக்ட் கொடுக்கும், அதுலதான் கர்மா. நல்ல எதிர்வினைகளை கொண்டு வரும் பொருள் தளத்தில் நல்ல வேலை. நல்ல வேலைன்னா பொய் சொல்லாம இருக்கிறது, ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றது, பணத்தால உதவி பண்றது. நீ ஃபீஸ் கட்டியா ஆகணும், எனக்கு பணமே இல்லவோ, அப்படியா எனக்கு நீ கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கே நீ போயிட்டல நேத்து பைசா இந்த இடத்துக்கு கொடுத்துக்கோ, நீ 1000 கட்டி என்கிட்ட 5000 இருக்கு 10,000 இருக்கு கொடுத்தனா பூச்சு, டேட்டு நேத்துக்கே பட்டிருக்கணும், அது போயிடுத்து அடுத்த வருஷம் தான் நான் அப்ளை பண்ணோம் அப்படின்னு. அவனுக்கு அதுக்கப்புறம் நீ 10,000 கொடுத்து 1,00,000 கொடுத்தாலும் யூஸ் கிடையாது. அப்போ சரியான டைம்ல சரியான ஆளுக்கு சரியான இடத்தில் நம்ம வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ நம்ம கிட்ட இருந்தா கொடுக்கதான் வேணும்னு கிடையாது. அந்த மாதிரி என்ன பண்ணினாலும் நம்ம வந்து பகவானின் இது நல்ல செயல்கள்லாம், பகவான் ஒரு பக்தனா இருக்கிறோம், நல்ல செயல் தான் ஈடுபடும். சோ அந்த இது என்னாகும், ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும், அது ஒரு நல்ல நம்ம பண்ணிருக்கோம், நல்ல வந்து பலனை கொடுக்கும். அகர்மா அதோட அடுத்த 3வது நம்ம சொல்லலாம். அகர்மான் வந்து ஜஸ்ட் ஆப்போசிட், எது பண்ணக்கூடாதோ அது வந்து நம்ம பண்றோம். ஒரு பொய் சொன்னா அதுக்கு ஒரு இது கிடைக்கும்னா பொய் சொல்றோம், வெட்டி துண்டிதான் சாப்பிடுறோம் அப்படின்னா ஒரு உயிரை கொன்னு, அது என்ன டெட் பாடி தான். மீன் சாப்பிடுறவங்க எல்லாம் என்ன சாப்பிடுறாங்க, மீன் வந்து செத்து போயிருக்கும்,
இட்ஸ் அ டெட் மீன், ஒரு டெட் பாடி தான் மீனோட டெட் பாடி. அதை நம்ம நல்லா கட் பண்ணி அதை நல்லா வறுத்தோ வாட்டுவர் மசாலா போட்டோ இன்னும் சாப்பிட்றோம். எப்படி இருக்கும்? எதிர்வினை கிடைக்கும், அதுவும் எதிர்வினை கிடைக்கும். எது பண்ணாலும் சரி, செடி கொடி மரங்கள்லாம் கட் பண்றோமே அதுல கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் வந்து ஒரு வளர்ற ஒரு செடி, ஒரு கத்திரிக்காயும் வளர்ந்துட்டு இருக்கு, அந்த கத்திரிக்காய் பிடிச்சு இழுத்து நமக்கு சாம்பார்ல போட்டு சாப்பிடணும். எஸ், அதுலயும் பாவம், அந்த பாவம் உண்டு. ஆனால் ஒரு உயிரை கொள்ற பாவம் அதுக்கு கிடைக்காது. இந்த பாவம் கண்டிப்பா வரும். ஆனா இந்த பாவத்துல இப்ப எப்படி வெளியில வருதுன்னா அதுவும் பகவத்கீதால சொல்லியிருக்கு. நீங்க வரப்போற ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். ஆனா எது கர்மானா நல்ல காரியம் பண்ணுவோம், அதுக்கு ஒரு எதிர்வினை கிடைக்கும். அக்கர்மானால எந்த எதிர்வினையும் ஏற்படாத, சாரி நான் மாத்தி போட்டேன், விகர்மா, சாரி நான் மாத்தி போட்டேன், விகர்மா. விகர்மானா கடவுளின் சட்டங்களை மீறுதல். எது பண்ணக்கூடாதோ, பொய் சொல்லக்கூடாது பொய் சொல்லுவோம், திருடக்கூடாது பண்ணுவோம், கொலை பண்ணக்கூடாது கொலை பண்ணுவோம், அந்த மாதிரி. சோ இதெல்லாம் வந்து விகர்மா, ஜஸ்ட் ஆப்போசிட் ஆஃப் கர்மா. அகர்மா, அகர்மானா என்னது? நான் வந்து எதை பண்ணினாலும் பகவானை நினைத்து பண்ணுவேன். இப்ப எப்படின்னா என்னது, இப்ப பகவானை நினைத்து நான் ஒரு மீன் வாங்குறேன், மீன் வாங்கி சாப்பிடுறேன்னா பகவான் கேட்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு ஆஃபர் பண்ணுமே. சரி, நான் வந்து நல்லா மீன் எல்லாம் வச்சு இல்ல ஏதோ சிக்கனம் பிக்கனம் எல்லாமே இருக்கு, எல்லாம் பகவான் பகவான் அதெல்லாம் கேட்கவே இல்லை. அப்போ நம்ம கொடுக்கவும் முடியாது. ஆனா வெங்காயம் போட்டு இது மசாலா போட்டு சமைச்சு பூண்டெல்லாம் போட்டு சமைச்சோன்னா அதுவும் அவர் கேட்கல. அவருக்கு அதெல்லாம் வந்து ஏத்துக்க மாட்டார். சோ அவர் என்ன சிம்பிளா தான் கேட்கறேன், நீங்க இது மாதிரிலாம் மசாலா உங்க நாக்குக்கு வேண்டியதுனால நீங்க அதெல்லாம் போட்டுக்கிறீங்க. ஏன்னா அதெல்லாம் கேட்கவே இல்லை, சிம்பிள் ஃபுட்டு தான் நான் கேட்கறேன், ரொம்ப எல்லாம் எஃபோர்ட்டே போட வேண்டாம். அந்த மாதிரி நீங்க எனக்கு கொடுங்க, அதை ஆஃபர் பண்ணிட்டு அதையே நீங்க பிரசாதமா எடுத்துங்க. சோ அக்கர்மா என்னது, எதை பண்ணினாலும் பகவானை நினைத்து பண்ணுங்க. அந்த மாதிரி எந்த எதிர்வினையும் வராது. அதனால நம்ம வந்து பாவமும் வராது, புண்ணியம் வராது. பாவம் எப்போ வரும்? விகர்மா பண்ணா பாவம் வரும். திருடினா போய் சொன்னா அதோட பாவம் கிடைக்கும். புண்ணியம் எப்போ கிடைக்கும்? கர்மா, நல்ல செயல்கள் பண்ணா புண்ணியமும் கிடைக்கும். நமக்கு இரண்டுமே வேண்டாம்ங்கிற என்ன, புண்ணியம் கிடைக்கும் வேண்டாம். ஏன்னா புண்ணியம் கிடைச்சதுன்னா இட்ஸ் லைக் ப்ரௌனி பாயிண்ட்ஸ். இப்ப நம்ம ஏதோ இப்பெல்லாம் வரதே நிறைய, அதாவது நியோ காயின்ஸ் என்னெல்லாமோ சம்திங் பேர்ல எல்லாம் வரும். நீ ஒரு 100 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா ஒரு ரூபா உன்னோட அக்கௌண்ட்ல வந்து பாயிண்ட் ஏறி இருக்கும். நீ 1000 ருபீஸ் பண்ணா ஒரு 100 ரூபாய் ஏறி இருக்கும்னு. ஓ அப்படியா, அப்போ 500 பாயிண்ட்ஸ் ஆயிடுது. அப்ப நம்ம இன்னும் நிறைய ஸ்பெண்ட் பண்ணா இந்த 500 பாயிண்ட்ஸ் வில் பி டிடக்டட். அதெல்லாம் இப்ப நமக்கு நிறைய மாடர்ன் டெக்னாலஜில இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் நிறைய தெரியும். சோ இது வந்து இதுதான் என்னது, நம்ம என்ன பண்றோமோ இமிடியேட்டா ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்னு. சோ கர்மால வந்து நல்ல காரியம் தான் பண்றோம், அந்த நல்ல காரியத்துக்கு நமக்கு வந்து ஒரு இது கிடைக்கும், ரியாக்ஷன் கிடைக்கும். என்னது? நல்ல காரியத்துக்கு நல்ல வெரி குட் புண்ணியங்கள். சோ இவ்வளவு புண்ணியம் இருந்தது, இன்னும் நிறைய காரியம் பண்ண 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 இவ்வளவு புண்ணியம் வந்தாச்சு. அப்புறம் அதை அனுபவிக்கணுமே. மேல் உலகம் போய் ரொம்ப ஊர்வசியெல்லாம் இருப்பாங்க, தேவர்கள் வாழும் இடத்திலோ அந்த நல்ல உலகத்திலாம் போயிட்டு வாழ்ந்து எல்லாம் பண்ணி அப்புறம் அது கரைஞ்சிடும். இவ்வளவு இருந்த கர்மா, இவ்வளவு இருந்த என்னது புண்ணிய பலன்கள்லாம் என்ன நம்ம அனுபவிக்கிறோம். அனுபவிச்சு அனுபவிச்சு நல்லா அனுபவிச்சு சோமரசம் எல்லாம் முடிச்சு அப்புறம் ஒரு நாளைக்கு பார்த்தா எல்லா இது இந்த பலன்லாம் ஆயிருக்கும். இது புண்ணிய பலன்லாம் பத்தம். அப்ப என்ன பண்ணோம்? திரும்பி பிறவி திரும்பி பிறப்பு எடுக்கணும். அதே போல பாவ செயல்களையும் ஒரு ஜெயில போடுறவன் என்னது, ஆயுள் கைதியானா கூட ஏதோ ஃபியூ இயர்ஸ் தான் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் வந்துருவோம் முடியல. இல்ல 5 இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட்னா 5 வருஷம் அவன் வந்து ஜெயில போய் அந்த 5 வருஷம் முடிஞ்சுட்டு வருவான் வழியில. இல்லையா? எங்க வருவான்? வீட்டுக்கு தான் வருவான். திரும்பி திருடி உள்ள போனவன் திரும்பி திருடுறதுக்கு தான் மனசு தோணும். அப்ப திருடுவான், நாட் நெசசரி, திருந்தி வாழறவங்களும் இருக்காங்க. ஒரு இதுக்கு சொல்றேன். அப்போ பாவ வினைவுகள்னா என்னது? அது பாவ செயல்கள் பண்ண என்னது, அதோட விளைவு என்னது? அதுக்கு பனிஷ்மெண்ட். போயிட்டு இப்ப நம்ம இப்பவே திருடி கொள்ளையெல்லாம் பண்றவங்க போவாங்க பாதாள லோகத்துல போய் எங்கேயோ அங்க போயிட்டு வேண்ணை நிலவரத்தை எல்லாம் பண்ணி முடிச்சு எல்லாம் ஒன்று பாவம்லாம் திருந்தெடுத்துப்பா, திரும்பி பிறவி எடுன்னு. சோ அது கர்மாவா இருக்கட்டும் விகர்மாவா இருக்கட்டும், திரும்பி நமக்கு பிறவி கண்டிப்பா உண்டு. அப்ப நமக்கு பிறவிய வேண்டாமே, நம்ம தான் மேல போறதுக்கு மாத்திரம் இருக்கோம், திரும்பி இங்கேயே சுத்தின்னு இருக்கோம்னாக்கா அப்போ அகர்மா செய். அகர்மானா என்னது? பகவானை நினைத்து எல்லா வேலையும் பண்ண. நீ சாப்பிடுறியா, பகவானுக்கு ஒரு அதுக்கு பகவான் முன்னாடி வச்சு ஒரு ஹரே கிருஷ்ண மாமந்திர சொல்லி, இல்ல ஒண்ணுன்னு இல்ல, ஒரு மாலை சொல்லலாம், 2 மாலை சொல்லலாம். இல்ல அவ்வளவுலாம் நேரம் இல்ல, காலையில ஆபீஸ் போனோம், அதுல டிஃபன் எடுத்துன்னு போனோம், வச்சு ஒரு ஹரே கிருஷ்ண சொல்லி எடுத்துன்னு பேக்ல போட்டு எடுத்துன்னு போயிடலாம். இப்ப போற வழியிலயும் ஹரே கிருஷ்ண நாம சொல்லலாம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அது வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது என்னது, நான் அந்த நம்ம டப்பால கொண்டு போறதே பிரசாதம். இட் ஹஸ் பிகம் பிரசாதம். ஜஸ்ட் பகவான் முன்னாடி வச்சு நம்ம ஒரு ஹரே கிருஷ்ண நாம சொல்லி அந்த டப்பா எடுத்துன்னு போகும்போதே நம்ம பிரசாதம் உணர்வோம்ங்கிற அந்த ஒரு இது வரும், அது எஃபெக்ட் வரும். சோ நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம துணி போட்டினாலும் சரி, ஒரு செயல் பண்றோம், யாருக்கும் ஹெல்ப் பண்றோம், எது பண்ணினாலும் whatever you do அது வந்து எதிர்வினை கொடுக்காது. எது? அகர்மம். பகவானை நினைத்து நம்ம என்ன செயல் பண்ணாலும் எதிர்வினை கிடைக்காது. அப்ப என்னது, நம்ம பேகேஜே கிடையாது, திரும்பி திரும்பி பிறக்க வேண்டிய அவசியம் இல்லதான். நான் பகவானை நினைத்து பண்ணேன்,
அதனால ஒரு இஃபெக்ட் இல்லை, நான் பாடு போயிட்டே இருக்கேன், பகவானை நினைத்து போயிட்டே இருக்கேன், திரும்பி திரும்பி பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப என்னது, எந்த எதிர்வினையும் ஏற்படாத பக்தி நடவடிக்கை, தியாகங்கள், யாகம், தியாகம், ஜப்பா, பஜன், இது எல்லாமே இதுல வந்து அடங்கும். பகவானை நினைத்து பண்ணும். நான் நல்லா பெருமையா நினைச்சுன்னு நான் தான் பண்ணேன்னாக்கா அது வந்து திரும்பி இந்த இதுல கர்மால் கொண்டு போய் விட்டுரும். ஸோ இட் இஸ் வெரி ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வந்து பார்த்து பண்ணணும். ஸோ கர்மவாதி, விகர்மவாதி, ஞானி. கர்மவாதி என்ன பண்ணுவோம், நிறைய பூஜை, பனஸ்காரம், விரதம் எல்லாம் பண்ணுவோம். பக்தியுள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுபவர்கள் இருப்பாங்க. ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பி பிறவி எடுப்பார்கள். என்னதான் இப்போ இது ஒரு வெக்கேஷன்ல போற போலதான். இப்பெல்லாம் எல்லாம் ஆன்லைன் பேமெண்ட்லாம் இருக்கு. இதனால என்னதான் ஆன்லைன் பேமெண்டா இருந்தாலும் அக்கௌண்ட்ல பைசா வேணுமே. ஒரு அக்கௌண்ட்ல ஒரு லட்சம் போட்டிருக்கோம், நம்ம வந்து போயிருக்கோம் பக்கத்து ஊருக்கு தான், ஏன்னா 1 லட்சம் போயிடும் அதுலயே. ஊட்டி, கொடைக்கானல், எங்களுக்கெல்லாம் அதுதான் வந்து ஹில் ஸ்டேஷன் மாதிரி. போயிட்டு வரதுக்குள்ள பார்த்தா 80,000 போயாச்சு, 90,000 போயாச்சு. இப்போ இன்னும் 10,000 தான் இருக்கு. அதுவும் போயாச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஹோட்டல்காரர் என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் டே ஸ்டே பண்றதுக்கு இங்க பணம் கேட்போம். ஃபர்ஸ்ட் அவளுக்குலாம் இப்ப முதல்ல இப்பெல்லாம் அட்வான்ஸே கேட்கறாங்களே. இல்லைன்னா போ திரும்பி போய் ஆயாச்சு, அவனுடைய ஹோட்டல் ஸ்டே எல்லாம் ஆயாச்சு, சாப்பாடுலாம் ஆயாச்சு, நீ போ திரும்பி நம்ம வீட்டுக்கு வந்து திரும்பி பணத்தை சம்பாதிச்சு திரும்பி அக்கௌண்ட்ல போட்டு இதுதான் பண்ணும். ஸோ இட் இஸ் லைக் பாவம் புண்ணியத்தை வந்து சேர்த்து வச்சு அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் மேலுலகம் போறோம். அந்த புண்ணியம் எல்லாம் தீர்ந்தப்புறம் திரும்ப வந்து பிறவி எடுக்கணும். ஸோ இது மாதிரி ரிச்சுவல் மாத்திரம் பண்ணிட்டு இருக்கேன். பகவான் பேர்ல பக்தி இருக்கு, கொஞ்சம் அவ்வளவு இல்லை, ஆனா நான் ரிச்சுவல் பண்ணும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல காரியம் தான் பண்றாங்க. ஆனா பிறவி கண்டிப்பா இருக்கும். விகர்மவாதி என்ன சாப்பிடுறான், மாமிசம் ஏதோ ஒண்ணு சாப்பிடுறான். ஃபர்ஸ்ட் கண்ணால சாப்பிடுறான், இட்ஸ் ஜஸ்ட் என்ஜாயிங். அப்புறம் மூக்கால முகர்ந்து ஆஹா என்ன நல்ல ஸ்மெல்லு, அப்புறம் வாயால சாப்பிட்டு இதை அடைந்தே தீரணும், இன்னைக்கு என்ன ஒரு பெஸ்ட் எனக்கு ஃபுட்டு, அந்த மாதிரி நினைக்கிறான். வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எடுத்த பிறவி நோக்கத்தில் பிரபாவம் தோல்வி. என்னது, ஒரு ஹியூமன் பீங்கா வந்தாச்சு, அப்புறம் இதுக்கப்புறம் இது பாதை ரொம்ப சிம்பிள். இங்கேருந்து பகவானோட உலகம் தெரியறது நமக்கு, அப்படியே என்னது பக்தி பண்ணி போக வேண்டியதுதான். ஆனா தோல்வி, திரும்பி அவன் வந்து இந்த மாதிரி பாவ செயல் பண்ணும்போது ஈனப்பிறவியா திரும்பி ஒரு பிறவி எடுக்க கண்டிப்பா அவன் வந்து பிறவி எடுப்பான். இது வந்து விகர்மா. ஞானியா இருக்கணும். அகர்மா லெவல்ல அவன் என்ன பண்ணுவான், ஏழையா இருப்பான், பணம் ஒன்னும் இருக்காது, அவங்ககிட்ட பணமும் இருக்காது, நல்ல துணியும் இருக்காது, ஒண்ணும் இல்லை. ஆனா எப்பவும் பகவானுடைய ஏதோ ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சுட்டு இருக்கான், பகவானோட தியானத்துல ஆழ்ந்துட்டு இருக்கான். அந்த மாதிரி ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், தட் இஸ் ஆத்ம தத்துவம். ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, பரமாத்மானா என்ன, இந்த இதுலயே வந்து மனதை லயித்து அதுலயே அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். நான் என்ன உடல் உடுத்திருக்கேன், யார் என்னை பார்த்தா மதிக்கவே மாட்டா, ஐம் நாட் பாதர்ட். இது உடல், நான் என்னோட ஆத்மாவே இந்த உடல், இந்த ஒரு சரீரத்தை உடலா வந்து சட்டையா போட்டு இருக்கும் போதே, நான் அந்த சட்டைக்கு மேல ஒரு சட்டை போட்டுருக்கேன், அது கிழிசலா இருந்தா என்ன, அழுக்கா இருந்தா என்ன, நமக்கு ஐ எம் நாட் பாதர்ட். அதெல்லாம் சில பேருக்குலாம் ஜடையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு நல்ல எல்லாம் இருக்கும்போது அந்த சுவாமிஜி எல்லாம் பார்த்தா தலையை கூடி வாரிக்க மாட்டாங்க, தலையை கட் பண்ணிக்க மாட்டேன், நாட் பாதர்ட் அபவுட் தியர் லுக்ஸ் அட் ஆல். அவங்க ஆத்மா தானே, அதுக்கு மேல என்ன உடை எப்படி இருந்தா என்ன அப்படிம்பாங்க. சோ ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், தட் இஸ் ஆத்ம தத்துவம், பயனுலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். நான் ஒரு ஒரு நிமிஷமா நான் வேஸ்ட் பண்ணா திரும்பி என்னோட டெத் எப்போ தெரியாது, 10 நாளுக்கு அப்புறமா, 10 வருஷத்துக்கு அப்புறமா, இன்னும் 50 வருஷத்துக்கு அப்புறமா தெரியாது, இல்ல அடுத்த க்ஷணத்தை நான் போறேன்னா தெரியாது. அதுக்குள்ள நான் என்ன பண்ணணும், நல்லா இந்த ஞானத்தையும் பகவானை பக்தியும் பண்ணி நான் இறந்து போயிடணும். அப்பதான் பகவான் ஒரு உலகத்துக்கு போக முடியும். அந்த மறுபிறப்புல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நான் எப்படி மறுபிறப்பு எடுப்பேன்னா தெரியும் உங்களுக்கு. அதனால அந்த விஷயத்த அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். இவெல்லாம் பக்தி சேவை பண்ணுவா, கோயிலுக்கு போகலாம். பக்தி சேவைன்னா வீட்லயே உட்காந்து பக்தி பண்ணலாம். வீட்லயே உட்காந்து இப்ப இந்த கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றதே ஒரு பக்தி சேவை தான். இதுதான் ஸ்டார்டிங். காதால கேட்கறோம் இல்லையா, அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம், கீர்த்தனம், அப்புறம் வாயால சொல்றது. இதுல ஸ்லோகெல்லாம் இருக்கே, சரி அது தெரியலன்னா காதால கேட்கறீங்க இல்லையா, கான்சென்ட்ரேஷனோட கேட்கணும். இதுதான் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அப்புறம் பகவானை நினைக்கணும். இதெல்லாம் நம்ம ஜபாலியே வருது. ஜபம் பண்ணும்போது என்னதுன்னா ஃபர்ஸ்ட் வாயால சொல்றோம், அந்த வாயால சொல்றதையே காதால கேட்கிறோம், அது அப்படியே சொல்றோம் கேட்கிறோம். கவனம் எங்க இருக்கு, அப்படியே பகவான் எடுத்து லயித்து போனோம். இதே வந்து நம்ம வந்து பக்தி பாதையில நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இது பேசிக் ஸ்டெப்ஸ். அப்ப வந்து அவங்க தான் மிக உயர்ந்தவர்கள். அவங்களுக்கு என்னது, திரும்பி பிறப்பு இறப்பு, ஏன்னா அவங்களுக்கு இதே கிடையாது, there is no reaction at all, as good as there is no, he has not done any work, அந்த மாதிரி. சோ அது என்னது, ஞானிகள் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து என்ன இதுல இருக்காங்க, நிலையில அக்கர்மா நிலையில பண்றாங்க. இன்னும் நிறைய வரும், இது இந்த டாபிக்ல அடுத்த சாப்டர்லயும் இருக்கும். அதனால ஒரேடியா புரிஞ்சுக்கணும்னா புரியலைனாலும் ஜஸ்ட் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க. திரும்பி அது ஒரு 18 சாப்டர் வரதுக்குள்ள இதே தான் அலசிண்டே இருப்போம் நம்ம.
சோ கர்ம காண்டத்திலிருந்து கர்மயோகம் வரை, கர்ம காண்டம் எனக்கு வேண்டி பண்ணுங்கிறதுல இருந்து பகவானுக்கு வேண்டி பகவானுடைய திருப்திக்கு பண்றேன், அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தேவான் பாவயதானேன ததேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயஹ பரம் அவாப்ஸ்யத. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். யாகம் பண்றாங்க, ஏதோ ஒரு சூரிய கடவுள், ஏதோ ஒரு தேவரை வழிபடுறதுக்கு அவங்க யாகம் யஜ்யம் பண்றாங்க. அப்ப அந்த தேவர்கள் என்ன, தே வில் பிகம் ஹாப்பி. என்னத்துக்கு நீ என்ன பண்ண, ஒரு புத்திரன் வேணும்னு சொல்லிட்டு புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணியா, ஓ தாராளமா புத்திரன் தரேன். அப்புறம் வேற ஏதோ எக்ஸாம்ல பாஸ் ஆகணும், அதுக்கு ஏதோ நீ விளக்கேத்தின, ஏதோ சம்திங் பண்ணியா, கண்டிப்பா உனக்கு மார்க்கும் கிடைக்கும். ஆனா ஒண்ணுமே எழுதல, எக்ஸாம்க்கே போகலான மார்க் வேணும்னா இப்படி வராது. இருந்தாலும் பகவானின் தேவர்களை வழிபட்டு நீங்க என்னெல்லாம் நீங்க பண்றீங்களோ அதோட பலன் கிடைக்கும், உங்களையும் மகிழ்விப்பார். இதனால் மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவரும் செழிப்பு ஆட்சி செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம், இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை கிருஷ்ணர், அதெல்லாம் சொல்லல. தேவர்களை வழிபட்டா என்னது, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்களோ அவங்க கொடுப்பாங்க, தே பிகம் ஹாப்பி, அவங்க கொடுக்கவும் செய்வாங்க. அப்ப நமக்கும் அந்த ஒரு தேவர்களுக்கும் ஒரு ஒத்துழைப்பு வந்துடும். நான் அந்த முருகனை வழிபட்டா எனக்கு நல்லது நடக்கும், நான் அந்த கணபதியை வழிபட்டா நடக்கும். கண்டிப்பா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருப்போம். ஓகே, இப்ப பௌதிக வாழ்க்கை, கர்ம காண்டம், கர்மயோகம். பௌதிக வாழ்க்கையில செயல் என்ன இருக்கும், பாவ புண்ணிய செயல்கள்லாம் இருக்கும். பௌதிக வாழ்க்கையில் நம்ம ஏதோ பாவம் செயல் பண்றோம், புண்ணிய செயல் பண்றோம், அந்த மாதிரி. இப்ப கர்ம காண்டம்னா என்னது, அதுல பாவம் வரும், இல்லை பாவமின்மையும் வரும். நல்ல காரியம், இப்ப கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம், கோயிலுக்கு போறோம், பாவம் கிடைக்காது. அப்புறம் பாவம் பண்ற செயலும் இருக்கும். இது காலையிலேயே என்னண்டு ஒரு எக்கு கடையில போயிட்டு எக்கு வாங்கிட்டு வரலாம், இன்னைக்கு இறைச்சி மீன் எல்லாம் சாப்பிடலாம், என்னவோ தெரியாது சம்திங். இல்ல காலையில நம்ம யாரையோ கொலை பண்ணோம், கொள்ளை அடிச்சோம், பொய் சொன்னோம், இதெல்லாம் பாவத்துல வரும். அப்போ பாவம் செய்யறாங்க, பாவமின்மைன்னு புண்ணியமான செயல்கள் செய்யறாங்க. கர்மயோகம் என்னது, கர்ம காண்டம் இது என்னன்னு, அவனை நினைத்து இருந்தான், வேற எஃபெக்ட் எல்லாம் பகவானுக்கு பண்ணி அவன் நினைச்சு பண்றதுல. கர்ம யோகம் பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன பண்றான், அவன் போய் சொல்லுவான், நான் கொலைய பகவானே நான் ரொம்ப நம்புறேன்பா, இந்த சதக்குன்னு குத்தினேன், அந்த மாதிரி பண்ண மாட்டான். அவன் நல்ல விஷயம் தான் பண்ணுவான். அது பாவமின்மை, புண்ணியமின்மை, பாவமின்மை புண்ணியமின்மை. அவன் நல்ல தளத்துல தான் இருப்பான். புண்ணியமின்மைன்னு இல்லை, புண்ணியம் பண்ற செயல் தான் இருக்கும். பாவமின்மை டெஃபினட்டா பகவானை நினைத்து பண்ணும்போது பாவம் இல்லாத செயல்கள் தான் பண்ணுவோம். இதுல கொஞ்சம் தப்பு இருக்கு. விருப்பம், பௌதிக வாழ்க்கையில் விருப்பம் என்னது, சுயநலம். நான் நன்னா இருக்கணும், என் வீடு நன்னா இருக்கணும், என் மனைவி நன்னா இருக்கணும், என் மக்கள் நன்னா இருக்கணும், இதுதான் உங்களுக்கு சுயநலத்துல இருப்பாங்க. கர்ம காண்டத்துல என்னது, பலன் நோக்க செயல்கள். அது போல அவன் நான் நன்னா இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய நல்ல வேலைக்கு போகணும், அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். கர்ம யோகம் அப்படின்னா பகவானை நினைத்து பண்ணது, அதுல பற்றின்மை இல்லை, போறேன் அதுல எவ்வளவு வருதோ அது போல நான் என்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அதுக்கு ரொம்ப மாடு மாதிரி உழைக்க முடியாது, எனக்கு அந்த டைம்ல உழைக்கலாம். அப்புறம் எனக்கு ஜப்பா பண்ணணும், எனக்கு காலையில அந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், எந்த நேரமும் வேலை எல்லாம் இருக்க முடியாது. அந்த மாதிரி பகவானை நினைத்து அவன் பண்றான். பற்றின்றி கடமையை செய்வான். பற்றின்றினா என்னது, வேலைக்கு போனா என்னோட டியூட்டி, எனக்கு குடும்பத்தை காப்பாற்றணும். ஆனா என்னோட மெயின் பர்பஸ் என்னது, அஸ் எ ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்கேன், பகவானை வழிபட்டு பகவானுக்கு சேவை புரியறது தான். அது அவனுக்கு பேக் ஆஃபீஸ் மைண்ட் தெரியும். அப்ப காலையில இருந்து ஒரு ஜப்பா பண்ணுவோம், கோயில் ஆபீஸ் போயிட்டு வருவோம், எல்லாம் பண்ணுவோம். திரும்பி பகவான் நினைத்து பகவானுக்கு பற்றின்றி அவன் அவனோட கடமையை செய்கிறான். செயலை பற்றி அறிவு, பௌதிக வாழ்க்கையில என்னது, நானே அனுபவிப்பாளன், நான் தான் வேலைக்கு போனேன், அப்ப இந்த பணம் என்னுடையது, நான் தான் சம்பாதிச்சேன், அதனால இந்த பொருளை எல்லாம் நான் வாங்கினேன், நான் அனுபவிக்கணும், நான் தான் இருக்கும். கர்ம காண்டம் என்னது, நானே அனுபவிக்கிறேன், அவன் அப்படிதான் நினைக்கிறான். ஆனா கர்ம யோகத்தை மாறிட்டான் என்ன இருக்கும், தன்னை உரிமையாளனாக கருதுவதில்லை. பகவானுக்கு பகவான் என்ன செலக்ட் பண்ணி இந்த கம்பெனில வேலை பண்ணுன்னு அனுப்பியிருக்கார், அந்த கம்பெனி இன்னும் மூடல, அதனால எனக்கு சம்பளம் வந்துட்டே இருக்கு, அந்த மாதிரி நினைப்பான். இப்போ எவ்வளவு கம்பெனில பெரிய பெரிய டாப் பீப்புள் தான் கட் பண்ணி எடுத்து விடுறாங்க. ஏன்னா அவங்களோட சம்பளம் ஒரு 50 பேருக்கு நம்ம சம்பளம் கொடுத்து விடலாம், அவ்வளவு சம்பளம் அவங்களுக்கு. அப்ப என்ன பண்ணலாம், 50 பேரை எடுக்கணுமா, இல்ல மேல ஒரு தலையை மாத்திரம் எடுத்தா போதும் இல்லையா, அந்த ஒரு இம்பார்ட்டன்ட் சேர்ல இருக்கிறவன் மாத்திரம் நம்ம தூக்கிட்டோம்னா, அப்போ நிறைய அந்த பாவம் ஒர்க்கர்ஸ் இன்னும் பழைச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த கம்பெனிஸ் எல்லாம் க்ளோஸ் டவுன் ஆகுது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம் கண்கூடியா. சொன்னது அப்ப அந்த பகவானோட நிலையில கர்ம யோகத்துல இருக்கிறோம், என்னது இதெல்லாம் என்னுடையது அந்த நினைக்க மாட்டான். நான் படிச்சிருக்கேன், பகவானோட கிருபையில நான் இவ்வளவுதான் படிச்சேன், பகவான் கிருபையில இந்த ஒரு ஜாப் கிடைச்சது, பகவான் கிருபையில இன்னும் அந்த கம்பெனி மூடல, பக்கத்து கம்பெனி எல்லாம் மூடியாச்சு, எதிர் வீட்டு என் ஃப்ரெண்ட் எல்லாம் சொல்லிட்டு அவங்க கம்பெனி மூடிட்டாங்க, நான் என்ன பண்ண தெரியல, நானா லக்கிலி இன்னும் என்னோட கம்பெனி ஓடின்றது, இன்னும் எனக்கு சம்பளம் கொடுக்குறேன், அப்படி எல்லாத்துக்கும் இஸ் தேங்க்ஃபுல். தன்னை உரிமையாளனாக அவன் கருதுவதில்லை. அப்புறம் பகவான் மீதான நம்பிக்கை, அந்த இதுல பாத்தீங்கன்னா பௌதிக வாழ்க்கையில பகவானை மறந்தவர். எனக்கு காலையில் நேரம் இல்ல, காலையில 6 மணிக்கு கிளாஸ்க்கு வாங்க, இல்ல எனக்கு காலையில டிஃபன் பண்ணி எனக்கு வீட்டு வேலையா இருக்கும், எனக்கு ஆபீஸ் போகணும், மத்தியானம் நான் ஆபீஸ்ல இருப்பேன், சாயந்தரம் அப்பதான் என்ன வந்துட்டு இருப்பேன்,
அப்புறம் நான் 9 மணி இல்ல அதெல்லாம் பண்ணி வீட்டு வேலையில முடிச்சுட்டேன். தூங்கினா தானே காலையில இருந்து எனக்கு திரும்பி டிஃபன் பண்ணி திரும்பி வேலைக்கு போகணும். இதேதான் சுழற்சி. என்னது மாடு மாதிரி உழைக்கணும். இப்போ அந்த குதிரைக்கு முன்னாடி இது என்னது கழுதைக்கு முன்னாடி அந்த கேரட் காட்டிட்டு ஓடுன்னு அந்த கேரட் கிடைக்க போறதுன்னு சொல்லிட்டு அந்த கழுதை ஓடுற போலதான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம். பௌதிக உலகத்துல ஒரு நான் ஸ்டாப்பா என்ன தேடின்னு போறோம் தெரியாது. ஆனா நம்ம வந்து உழைச்சுட்டு இருக்கோம். சோ பகவான் மீதான நம்பிக்கை என்னது குறைஞ்சு நம்ம நம்ம வாழ்க்கையில குறைஞ்சிருக்கு. ஆனா கர்ம காண்டத்துல இருக்கணும். அப்படிதான் பகவானை உபயோகப்படுத்துறாரு. நம்ம என்னத்துக்கு பகவானை உபயோகப்படுத்தணும்? எனக்கு நல்ல ஒரு மார்க் வேணும் பகவானே, அதுக்கெல்லாம் வேண்டுவோம். நல்ல ஒரு காலேஜ்ல அட்மிஷன் வேணும் வேண்டுவோம். நல்ல ஒரு பதவி உயர்வு வேணும், எஸ். போனஸ் கிடைக்கணும், ஒரு வேண்டுதல். எல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு பகவானை யூஸ் பண்ணிக்கிறோம். கர்ம யோகத்தை வந்து மாறி போயிடும். கர்ம யோகத்துல இருக்கிறோம் என்ன நினைப்போம், பகவானால் உபயோகப்படுத்துறேன், பகவான் என்னை வந்து நியமித்திருக்கார், நான் வேண்டது என்ன வேண்டிடுறேன், எனக்கு வேணும் பக்தி கொடுங்கப்பா, எனக்கு டெய்லி உங்களுடைய கதைகள் கேட்கணும், எனக்கு 18 நாள் இந்த கோர்ஸ் கிடைச்சதே பெரிய ஒரு இது லக்கு. சோ அந்த மாதிரி நினைத்து வந்து பகவானுக்கு நன்றி சொல்றான். சோ பகவான் வந்து என்னை உபயோகப்படுத்துறார் அந்த மாதிரி நினைச்சு அவன் அந்த மாதிரி நினைப்பான். கடைசி அடையும் பலன்கள் என்னது, ஒரு பௌதிக வாழ்க்கையில நரகம் ஸ்வர்க்கம். எது நல்லது பண்ணினோம்னா சொர்க்கம் கிடைக்கும், கெட்டது பண்ணோம்னா நரகம் கிடைக்கும். கர்ம காண்டம் அதன் பெரும்பாலும் சொர்க்கம், நல்ல காரியம் தான் பண்ணுவோம். இதுல பகவான் நினைத்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது பெரும்பாலும் சொர்க்கம் கிடைக்கும். கர்ம யோகத்துல என்ன கிடைக்கும், சொர்க்கம் மாத்திரம் இல்ல, அதையும் தாண்டி ஊடுருவி போய் பகவானோட உலகத்துக்கே போயிடுவோம், முக்தியே கிடைச்சிடும். சோ இந்த கர்ம காண்டம்ல இருந்து நம்ம எப்படி கர்ம யோகம்னா என்னது, பகவான் நினைத்து ஒரு செயலும் பண்றது, பகவானை நினைத்து சாப்பிடுறது, பகவானை நினைத்து அவ சும்மா பகவானை நினைத்து சாப்பிட்டேன் அப்படி இல்லை, பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அது அப்படி போகணும், அந்த ரூட் அப்படி வந்து வரணும். அப்புறம் பகவானை நினைத்து நீ காலையில நான் இருந்து யார முகத்துல முழிச்சேன், பகவானுடைய முகத்தில். அதனாலதான் அந்த உங்களுக்கு டெய்லி மங்களாரத்தி ஏன் போடுறேன்னாக்கா, இன்னைக்கு எழுந்துக்க முடியல நாளைக்கு எழுந்துருங்க, ஏன்னா லேட்டா தான் நீங்க பாத்தீங்களா, ஓ இது நான் மிஸ் பண்ணிட்டேன், நாளைக்கு நான் பார்க்க போறேன். நம்ம நாளே எப்படி தொடங்கும்னா பகவானுடைய முகத்தில் தான் முழிப்பேன். பகவானுடைய முகத்தை பார்த்து அந்த மங்களாரத்தி பார்த்து பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துதான் இன்றைய நாள் எனக்கு துவங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, நம்ம படிப்படியா முன்னுக்கு போயிட்டு இருக்கோம். யஜ்ஞ சிஷ்டாசின சந்தோ முச்சியந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே துவே துவகம் பாப. சாப்பிட்றதே நீ வந்து பாவத்தை தான் உண்கிறாய் அப்படிங்கிற. பச்சந்தி ஆத்ம காரணாத், யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால். அப்படின்னா என்ன அர்த்தம், யாகத்தில்னாக்க பகவானின் பக்தியில் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டோம், அந்த மாதிரி உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். இது யார் பண்ணுவா, பகவானோட பக்தர்கள் தான் பண்ணுவா. யாரு பகவானுடைய பக்தர்கள், இந்த இஸ்கான்ல சேர்ந்து இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றவங்க தான் பகவானோட பக்தர்கள். இஸ்கான்ல சேர்ந்திருக்கேன், பேரளவுல சேர்ந்தேன், 6 மணி வகுப்புன்னு சேர்ந்தேன், ஆனா எனக்கு வர முடியாது, காலையில எழுந்துக்க முடியாது, இது சமைக்கணும், பசங்களுக்கு டிஃபன் கட்டணும், வேலை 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 வேலை. சரி நாளையில இந்த பண்ணுவேன், நாளைக்கு திரும்பி டிஃபன் கட்டணும், நாளைக்கு திரும்பி அதே தான், நாளைக்கு துணி துவைக்கணும், நாளைக்கு பாத்திரம் தேய்க்கணும், இதே வேலைதான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பகவானை பத்தி எப்போ கேட்கறது, மனித உடலா இருந்து விட்டும் பகவானை கேட்கலன்னா, பூனை பூச்சி புழு நாயா இருந்ததுன்னா கேட்போமா, கண்டிப்பா அதுக்கு கேட்க முடியாது. 84 ஸ்பீஷீஸ்ல 84,000 ஸ்பீஷீஸ்ல ஒரு மனித உடலுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஞானம் இருக்கும். அந்த மனித உடல் எடுத்து விட்டு நம்ம இதுக்கெல்லாம் வரலன்னா நமக்கும் அந்த புழு பூச்சிக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இல்லைன்னா வாழறோம் நம்ம. சோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால், அப்ப யாகம்னா என்னது, பெரிய யாகம் யஜ்ஞம்லாம் கிடையாது, சும்மா பகவான் முன்னாடி வைக்கணும். சமைச்சேன் காலையில இருந்து குளிச்சேன், முதல்ல பகவான் இப்படி வச்சுட்டு ஒரு இப்படி கும்பிடு, ஒரு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் ஒரு வாட்டி சொல்றது கூட எனக்கு நேரம் கிடையாது, ஏன்னா பஸ் போயிடும், ட்ரெயின் போயிடும், அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நோ ப்ராப்ளம். ஆனா பகவானுக்கு வச்சு ஒரு ஹரே இப்படி ஒரு கும்பிடு போட்டு அதை எடுத்து டப்பாலுக்கு வச்சு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி அப்புறம் நான் பேக் எடுத்துன்னு ஓடணும், பரவாயில்ல, பகவான் இஸ் வாட்சிங். ஒரு நாள் முடியாதுமா, இவ்வளவு நீ பண்றேன்னு சொல்லிட்டு அவர் ஹாப்பியா தான் இருப்பார். சோ அந்த மாதிரி பக்தர்கள் பண்ணும்போது என்னது, எல்லா வித பாவங்களில் இருந்தும் அவர்கள் விடுபடுகிறார்கள். ஆனால் தங்களது சுயபுலன் இன்பத்திற்காக இன்னைக்கு நான் வந்து அதை நல்லா வெட்டி குத்தி சாப்பிடணும், இன்னைக்கு நல்ல மசாலா எல்லாம் போட்டு சாப்பிடணும், இந்த மாதிரி எண்ணி தன்னுடைய ஆசை தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துறா போல அவன் வந்து பண்ணினான்னா, தங்களது சுயபுலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையும் உண்கிறார்கள். பகவானை மறந்து நான் சாப்பிட்றேன், இன்னைக்கு எனக்கு இது வறுத்து சாப்பிடணும், இன்னைக்கு எனக்கு அது கட் பண்ணி சாப்பிடணும், இன்னைக்கு மசாலா ஏதோ ஒண்ணு இருக்கும், நான் சாப்பிடணும். நான் பகவான் எல்லாம் சைட்ல வச்சாச்சு. பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிட்றவங்க எல்லாம் பக்தர்களே அல்ல. பக்தர்கள் எப்பவுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவோம். அப்ப பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்ண முடியும், நம்மளிலே வாங்கின பிரெட்டு அதெல்லாம் ஒரு நூடுல்ஸ் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். பகவானுக்கு நம்ம கைப்பட எச்சல் படாம டேஸ்ட் பார்க்காம பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அப்புறம் நம்ம வந்து சாப்பிடணும் பிரசாதம். அந்த பிரசாதத்தை நம்ம உண்டா என்ன பாவங்களில இருந்து விடுபடுவார்கள். யாரு, பக்தர்கள். அவங்க எல்லாம் பக்தர்கள் தான் பண்ண முடியும், பக்தர் இல்லாதவங்க தெரியாது.
பகவத்கீதா கிளாஸ் வந்தா தானே தெரியும். சோ நிறைய பேர் வரதில்லை, அவங்களை எல்லாம் மோட்டிவேட் பண்ணணும். இந்த ஒரு ரெக்கார்டிங் மூலமாவது அவங்க யாராவது கேட்டாங்கன்னாக்கா இனிமே நாளையில இருந்து வரணும், வந்து அட்டென்ட் பண்ணினா அவங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா ஸ்லோகால ஒரு ஸ்லோகத்திலையும் சொல்றாங்க, அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவஹ. பர்ஜன்யனா என்னது? மழை. சோ அன்னாத் பவந்தி பூதானி, பூதானா நம்ம பூதம் பிசாசு எல்லாம் கிடையாது, உயிர்வாழிகள். சோ எல்லா உயிர்வாழிகளுக்கு என்ன வேணும்? அன்னம். பிறக்கிற குழந்தைய வந்து அழுதுன்னு பிறக்கும், அதுக்கு வாயில என்ன விடுவாங்க? சக்கரை தண்ணி, சின்ன ஒரு தண்ணி இப்படி சர்க்கரை போட்டு அப்படி கொடுத்தோன்னா தூங்கிடும். பிறந்த குழந்தை வந்து அழுதுன்னு இருக்கும், அதுக்கு வாயில வந்து சக்கரை தண்ணி கொடுத்தா தூங்கிடும். எல்லாம் அண்ணன் பகவான். இது என்னது? சாப்பாட்டுக்கு தான் வந்து உயிர்வாழிகளே இருக்கு. சாப்பாடு வேணும், சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு அவ்வளவு. அதனால இஸ்கான்ல இன்னைக்கு என்னது இது ஃபுட் டொனேஷன், தட் இஸ் இது என்னது பிரசாதம் விநியோகம், இதுக்குதான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப அது அண்ணா என்ன, எல்லாருக்கும் உயிர்வாழி எல்லாருக்கும் வந்து சாப்பிடணும். அது யானையா இருந்தாலும் டன் கணக்குல அது சாப்பிடும். எறும்பு வந்து ஒரு சக்கரை இந்த இதையே வந்து நக்கி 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 அதுக்கு அதோட வயத்துக்கு அது போரும். சோ நம்ம எல்லாமே வந்து எல்லாருமே உயிர்வாழிகள், எல்லாருமே பூத்தானி. பூத்தானினா உயிர்வாழிகள் எல்லாம் அன்னத்தை நம்பிதான் நம்ம எல்லாம் வாழ்ந்துருக்கோம். நம்பினா என்னது? அது வேணும். இல்லாமனாக்க ஒரு நாளைக்கு விரதம் இருந்தா தெரியும், அடுத்த நாளைக்கு சொந்தே போயிடுவோம் நம்ம. சோ அன்னம் வேண்டியிருக்கு. அந்த எப்படி வருது? பர்ஜன்யாத் அன்ன சம்பவ. அது எப்படி சம்பவிக்கும்? அந்த அன்னம் எப்படி விளையும்? பர்ஜன்யம். பர்ஜன்யானது மழை. மழை வந்தாதான் அந்த வந்து இது கிராப்ஸ் எல்லாம் குரோ ஆகும். அந்த பர்ஜன்யம் எப்படி வரும்? மழை எப்படி வரும்? யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யம். பவத்தினா வருது. யஜ்ஞம் பண்ணதான் வந்து மழையே வரும். அப்ப நம்ம யஜ்ஞம் எப்படி பண்றாங்க? யஜ்ஞா கர்ம சமுத்பவக. யஜ்ஞ கர்மா அது செயல் பண்றாங்க. அது எப்படி? இந்த ரிக்வேதம் யஜுர்வேதம் அதுல எல்லாம் கொடுத்திருக்கு. அதுல இருந்தா யஜுர்வேதம் ரிக்வேதம் பண்ணினது யாரு? அது வரும் அடுத்த சாப்டர்ல, 10th சாப்டர் வரும். எல்லாமே கடவுள் தான் இயற்றியிருக்கார். கடவுள் சொன்ன வார்த்தைகள் தான் இதுல இருக்கும். அவர் சொன்ன வார்த்தைகளை தான் யாகம் யஜ்ஞம் சொல்லிட்டு இதெல்லாம் பண்றாங்க. இந்த மாதிரி செயல் புரியறதுனால மழை வருது. மழை பெஞ்சதுனால இந்த இதெல்லாம் உற்பத்தி இது ஃப்ரூட்ஸ் கிராப்ஸ் எல்லாம் குரோ ஆகுது. இதனால் நம்ம என்ன பண்ணணும்? ஆஹா வளைஞ்சுடுத்து நம்ம சாப்பிடலாம். நன்றி கடனை அந்த சைக்கிள் அப்படிதான் வரணும். திரும்பி அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். ஆஃபர் பண்ணி நன்றி கடனா ஒரு நமஸ்காரம் பண்ணி ஒரு ஹரே கிருஷ்ணாமஜன் சொல்லி அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அது பிரசாதமா நம்ம ஏத்துக்கணும். ஏன்னா இது பகவானோட செயல்னால்தான் இதெல்லாம் சம்பவிச்சு நம்ம கையில அது ஒரு வெஜிடபிளோ ஒரு அன்னம் வருதுன்னா அது வந்து பகவானுக்கு தேங்க்ஸா நம்ம கொடுக்கணும். அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களை சார்ந்து வாழ்கின்றன. யஜ்ஞம் தட் இஸ் தியாகம், செயல்திறனால் மழை உருவாகுகிறது. மேலும் யஜ்ஞம் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளால் பிறக்கிறது. தியாகத்தின் சுழற்சி என்னது? கடவுள் தான் அந்த இது வேதங்கள்லாம் கொடுத்திருக்காரு. அந்த வேதங்கள்ல என்ன இருக்கோ அது போல நம்ம கடமைகள் பண்ணோம். இங்க ஃபார்மிங் கொடுத்திருக்கு, பட் ஏதோ யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணணும். எப்படியெல்லாம் இங்க கொடுத்திருக்கோ என்ன மாதிரி பண்ணணும் அதெல்லாம் பண்றாங்க. அது பண்ணினதுனாலதான் வந்து இந்த தியாகம் பகவானுக்கு வந்து திருப்திப்படுத்துறா போல நம்ம வந்து பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்றோம். ஆஃபர்னா என்னது? எல்லாம் நம்ம தேவர்களை திருப்திப்படுத்த. ஏன்னா எல்லாம் வருணதேவன் வேணும், நமக்கு மழை வேணும். அப்புறம் என்னது? ஒரு இது சூரிய கடவுளை வழிபடணும். எல்லாரும் திருப்தி ஆகணும். அப்பதான் அவங்க எல்லாம் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அப்போ மழை பெய்யறது, அந்த மழை காரணம் நல்ல விளைச்சல் வருது. விளைச்சல் எல்லாம் வந்ததுன்னா என்னது? அது திரும்பி நம்ம தானியங்களா அந்த தானியம்லாம் பகவானுக்கு திரும்பி ஆஃபர் பண்ணி இந்த மாதிரிதான் சுழற்சி. நம்ம வந்து பகவானுக்கு திரும்பி நன்றி கடனா ஆஃபர் பண்ணி நம்ம வந்து சாப்பிடணும். முன் உதாரணமாக இது நம்ம எல்லாம் ஒரு சாதாரண மனிதன் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். நம்மளே ஒரு பெரிய கிரேட் தான் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் நம்மளை பார்த்து படிச்சுட்டு இருப்பாங்க. சோ யத் யத் ஆச்சரதி சிரேஷ்டஹ தத் தத் ஏவே தரோஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. ஒரு பெரிய மனிதன் எந்த செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். இப்ப நம்ம வீட்டுல ஒரே வாட் ஆர் யூ டூயிங்? ஐ எம் அ ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிம்பாங்க. சொல்றவங்களே அந்த மாதிரி ரொம்ப, நான் வெறும் ஹவுஸ் ஒய்ஃப் தானே. என்ன ஹவுஸ் ஒய்ஃப்னா நாள் முழுக்க வேலைன்னு அர்த்தம். வேலைக்கு போறவங்களாவது ஏதோ கிடுக்கிடுன்னு முடிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு ஒரு ட்ரெயின்ல போறதோ பஸ்ல போறதோ நிம்மதியா உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஒழிவாவது கிடைக்கும். ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒழிவே கிடையாது. பசங்களை கொண்டு வரணும், கூட்டிட்டு போகணும், அவங்களுக்கு இது பண்ணணும், மார்க்கெட் போகணும், வாங்கிட்டு ஏதோ ஒரு வேலை இருந்துட்டே இருக்கும். அப்போ ஒரு பெரிய மனிதன், இப்ப வீட்டுல இருக்கிற பெரிய மனிதன் அவங்கதான். அவங்க என்ன செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் யாரு நம்ம வேற இருக்காங்களோ பசங்களோ அவங்க வந்து பின்பற்றுகிறார்கள். நம்ம காலையில சீக்கிரம் என்னட்டு குளிச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணோம்னா அந்த பசங்களும் அதே தான் பார்ப்பாங்க. அவங்களும் என்ன, அவங்க பிரசாதம் பண்ண மாட்டாங்க, சொன்னா பண்ணலாம். அவங்களும் காலையில எழுந்து குளிப்பாங்க. அம்மா எழுந்துக்கிறாங்களே, அப்பா எழுந்துக்கிறாங்களே, நம்மளும் பண்ணலாம். சோ நம்ம யாருக்கு வந்து இப்ப இந்த இதுதான் டக்லிங், இது வந்து என்னது வாத்தோட குஞ்சு வாத்தெல்லாம் என்ன பண்ணும்? அம்மா இப்படி போனா அதுவும் பின்னாடி இப்படி
அம்மா இப்படி போனா இப்படி போய் என்னம்மா இப்படி போய் அப்படி போறேன்லாம் கேட்க தெரியாது. அம்மா இப்படி எது நம்ம இப்படி போயிடலாமே, அம்மா இப்படி போயிட்டு இப்படித்தானே வருவாங்கன்னு சொல்லிட்டு அது போகாது. எப்படி வந்து எறும்பு எல்லாம் பார்க்கலாம், அந்த மாதிரிதான் இருக்கும். எப்படி பெரியவங்க போறாங்களோ அது அப்படியே போகும். அது அப்படியே போயிட்டு இப்படி போயிட்டே இருக்கும். அப்ப நம்ம வந்து மனிதனா இருந்தா எப்படி இருக்கணும், ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம வந்து ஒரு சத்தியம் பேசுறதுலயா இருக்கட்டும், நம்ம நடத்தையிலயா இருக்கட்டும், நம்ம வந்து எஸ் ஐ வில் லீட் அஸ் அ நான் லீடர் மாதிரி நான் நல்லதா ஒரு எடுத்துக்காட்டா இருப்பேன். என்னை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணட்டும்னு. சோ பெரிய மனிதன் எந்த செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும் உலகமெல்லாம் தொடர்கிறது. இதெல்லாம் அர்ஜுனனுக்கு அட்வைஸ். நீ முன் உதாரணமா இரு, கோழையா இருக்காதே. நீ உன்னோட டியூட்டி என்னது, சண்டை போடுறதுக்கு சொல்லியிருக்காங்க, நீ முன் உதாரணமா இரு. எஸ், என்ன பண்றது, ஐ எம் ஃபோர்ஸ்ட் டு டூ பட் ஐ எம் டூயிங் மை டியூட்டி. என்னது, சண்டை புரியறதுதான். அந்த மாதிரி நீ ஒரு உதாரணமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா சொல்ற. இப்போ ஒரு தலைவர் பின்தொடர்பவர்கள் என்ன சொல்றான், ஏய் சிகரெட் ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். ஆமா எழுதிருக்கு. ஆனா நீ என்ன பண்ற, எனக்கு ஹேபிட் ஆயிடுத்து, நான் பண்ணிதான். சோ இந்த படத்தை தயவு செய்து புகைப்பிடிக்க வேண்டாம் என்று தலைவர் மற்றவருக்கு உபதேசம் செய்கிறார். மற்றவர்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா, சிரிப்பார்கள். நீங்கள் செய்வதே நாங்கள் செய்வோம், நீங்கள் சொல்வதே அல்ல. இந்த மாதிரிதான் அவங்க வந்து பின்தொடர்பவர்கள் என்னது, நீ எடுத்துக்காட்டா இருக்கணும். யூ ஷுட் செட் அன் எக்ஸாம்பிள். அது மாதிரி இல்லைன்னா சிரிக்கதான் செய்வாங்க. சோ பின்தொடர்பவர்கள் பார்க்கணும். சோ இயற்கை தலைவர்கள்லாம் யாரு, அம்மா அப்பா. வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா தான் இயற்கை தலைவர்கள், பெரியவங்க. இப்ப நம்மளே ஒரு அம்மா அப்பா இருக்கோம்னா நம்ம பசங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டா இருக்கும். ஸ்கூல் போறவங்க, இது ஒரு வேலைக்கு போறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது, ஒரு பாஸ் யாராவது இருப்பாங்க. சம்படி இல்ல ஏதோ ஒரு கிளையண்டோ எனிபடி கேன் பி. அவங்க நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸா இருக்கலாம், ஒரு பேசுற திறனா இருக்கலாம், ஏதோ ஒரு தே வில் பி அட்ராக்டிங் அஸ். அவங்கள மாதிரி நம்ம ஆகணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த ஒரு எல்லாருக்குமே இருக்கும் மைண்ட்ல, அவன மாதிரி நான் ஆகணும் அந்த மாதிரி. சோ இல்ல ஒரு நேஷனல் லீடரா இருக்கலாம். யாரு, இப்போ மகாத்மா காந்தி மாதிரி இவ்வளவு இதுதான் இருந்தது அவர்கிட்ட. என்ன பணம் இல்லாம பேரிஸ்டரெல்லாம் இருந்திருக்காரு. ஆனாலும் என் மக்களுக்கு வந்து எப்ப துணி கிடைக்கிறதோ அப்ப நான் நல்லா துணி போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு துணி கூடிய வந்து கதர் துணி எல்லாம் தான் போட்டு அந்த மாதிரி. இல்ல இவர் அப்துல் கலாம் மாதிரி இந்த மாதிரி நிறைய சுயசரிதை எல்லாம் படிச்சா தெரியும். ஏழை தான், ரொம்ப ஏழையான குடும்பத்துல தான் பிறந்தார். பேப்பர் இது என்னது விநியோகம் எல்லாம் பண்ணி அப்படிதான் முனிசிபல் ஸ்கூல்ல தான் படிச்சார். அந்த மாதிரி படிச்சுட்டு அவர் எவ்வளவு பெரிய ஒரு இடத்தை சயின்டிஸ்ட் ஆயிட்டார், ஜனாதிபதி ஆனார். அந்த மாதிரி இல்ல, நம்ம அவரோட ஸ்டோரி எல்லாம் படிச்சா நமக்கு ஒரு உத்வேகம் வரும். சோ யாரு இயற்கை தலைவர்கள், நம்ம பெற்றோர், ஆசிரியர்கள், சமூக தலைவர்கள், புத்திசாலிகள் தங்களுடைய சுயநல விருப்பமின்றி தங்களை எல்லா வேலைகளிலும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். என்ன வேலை பண்ணாலும் நான் பகவானை விடுறதா கிடையாது. பகவானை நினைத்து நான் வேலை பண்றேன், பகவானை நினைத்து ஒரு துணி வாங்கினேன், ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணேன், பகவானை நினைத்து அதுக்கு முன்னாடி வச்சு ஒரு கும்பிடு போட்டு அதை போட்டுக்கலாம். தீபாவளி போது அதுதானே பண்றோம் இல்லையா. தீபாவளிக்கு தான் அந்த காலத்துல அப்பதான் வந்து சட்டையை வாங்கிட்டு இருந்தேன். இப்ப அப்படி இல்லையா, நினைச்சா ஒரு சட்டை வாங்குறோம் ஆன்லைன். அப்ப எது பண்ணினாலும், அது சட்டம் வாங்குறதா இருக்கட்டும், சாப்பாடு பொருளா இருக்கட்டும், எதுவுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கும் போது அது பிரசாதமா மாறிவிடும். தங்கள் தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்ற மட்டுமே வேலை செய்கிறார்கள். யாரு, அறிவில்லாதவர்கள் நான் எனக்கு வேண்டி சாப்பிட்டேன், எனக்கு போட்டுக்கணும், நான் பண்ணேன், நான் அந்த மாதிரி இருக்கிறவங்க அறிவில்லாதக்கு இருப்பாங்க. அறிவில்லாதவர்கள் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அறிவுள்ளவர்கள் இந்த பகவத்கீதாலாம் படிக்கும்போது ஞானம் வருது. எஸ், எல்லாமே நம்ம வந்து பகவானுக்கு தொண்டு புரியுற போல பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும். எஸ், பிரகிருத்தே கிரியமாணானி குணை கர்மாணி சர்வசஹ அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இது மன்யதே. உண்மையில் ஜட இயற்கை 3 முறைகளால் மேற்கொள்ளப்படும் செயல்களை தவறான அகங்காரத்தின் தாக்கத்தால் குழப்பமடைந்த ஆவி ஆத்மா தானே செய்பவன் என்று நினைக்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் 6 மணி கிளாஸ்ல வந்திருக்கோம். எல்லாருக்கும் ஒரு பெருமை இருந்திருக்குமே, ஆஹா இன்னைக்கு வந்துட்டேன் நான், டெய்லியே வரும். இந்த 2 நாளா வரைக்கும் இன்னைக்கு வந்தவனுக்கு அப்பா நேற்றுக்கெல்லாம் தூங்கிட்டேன், அலாரம் அடிச்சு எனக்கு ஏந்துக்க முடியல, இன்னைக்கு நான் ஏன்னு வந்துட்டேன். அந்த மாதிரி யாரு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க தெரியாது எனக்கு, நான் பார்க்கல. அந்த மாதிரி ஒரு பெருமை வரும். நோ, யூ நீட் நாட் ஹேவ் டு டேக் கிரெடிட். ஏன்னா அந்த இயற்கையில 3 முறைகள் இருக்கு. ரஜோகுணம், தமோகுணம், சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இருக்கு. அதுதான் நம்மளை வந்து பப்பெட் மாதிரி ஆட்டி வைக்கிறது. சத்துவகுணம் சொல்லி ஏந்திர இன்னைக்கு கிளாஸ் இருக்கு, ஏந்திர அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நல்ல கோயில் போறதுக்கோ இல்ல ஸ்லோகம் படிக்கிறதுக்கு நம்மள வந்து தூண்டுதல் பண்ணும். ரஜோகுணம் இல்ல ஏன்னு காலையில மார்னிங் நல்லா இது பண்ண, எக்ஸசைஸ் பண்ணி, யோகா பண்ண. யோகான்னு நான் காலை தூக்கினேன், கை தூக்கினேன், அதுதான் யோகா இந்த காலத்துல. அதை பண்ணு, நீ பாடியை நல்லா மெயின்டைன் பண்ணு, டோன்ட் அப் மசில், நல்ல ஒரு பலுவெல்லாம் தூக்கு. அந்த மாதிரி ஆக்டிவிட்டி பேஸ்டா இருக்கும். ரஜோகுணம் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்க சொல்லும். தமோ குணம் என்ன, இப்போ அப்புறம் எந்துக்கல, இன்னும் ஒரு 6 மணிக்கு தூங்க, இப்பயே என்ன வேணும்னு சொல்லிட்டு நல்லா தூங்க சொல்லும், சோம்பேறியா இருக்க சொல்லும், மந்த புத்தியா இருக்க சொல்லும். இந்த 3மே நம்மளை வந்து ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் மாத்தி நம்மளை வந்து ஆட்கொண்டுட்டே இருக்கும்.
இன்னைக்கு யாரெல்லாம் கிளாஸ்ல வந்தீங்களோ எல்லாரும் இது சத்துவகுணத்துக்காரி இழுக்கிற இழுப்புலதான் வந்திருக்கோம். ஆனா நம்ம ஈகோ காரணம் நம்ம என்ன நினைக்கிறது, ஆத்மா என்ன நினைக்கிறது, நான் தான் வந்துட்டேன், இன்னைக்கு நான் எழுந்துட்டேன், இன்னைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே செய்பவன் என்று அது நினைக்கிறது. இன்னும் நிறைய இருக்கும் இந்த மாதிரி டாபிக், நம்ம பார்க்கலாம். अर्जुन उवाच अथ केन प्रयुक्तो अयं पापं चरति पुरुषः अनिच्छन् अभिवाषन् वाष्णेय बलात् इव नियोजितः. அர்ஜுனன் சொல்கிறார், ஓ விஷ்ணுவின் வழித்தோன்றலே, அப்படி கிருஷ்ணரை சொல்றார், ஒருவன் எதனால் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக ஈடுபட்டது போல் பாவ செயல்களுக்கு தூண்டப்படுகிறான். தெரியும், இதெல்லாம் பாவம் தெரியும். ஒருத்தர் கொள்ளையடிக்கிறோம், என்னது இட்ஸ் ரொம்ப, அப்ப என்ன பண்றான், தப்பான செயல் தான். அப்போ முகமூடி எல்லாம் போட்டுக்கிறான். ராத்திரி திருடி, இப்பெல்லாம் ராத்திரி இல்ல வச்சுக்கோ, பகல்லே திருட ஆரம்பிச்சுட்டா முக முடியும் இல்லைன்னு ஆயிடுது. ஏன்னா அவன் டோன்ட் கேர் ஆயிட்டான். சரி, இப்படிப்பட்ட என்ன, வீட்டுல இந்த சாப்பாடு கிடைக்கல, அட்லீஸ்ட் அங்க போனா கரெக்டா சாப்பாடு கிடைக்குன்னு அந்த மாதிரி அவன் எண்ணத்துல வாழ ஆரம்பிச்சாச்சு இப்பெல்லாம். ஆனா என்னது, பண்ற பாவ செயல் பண்றோம்னு அந்த பண்றவனுக்கும் தெரியும், இப்படிப்பட்ட நல்ல அடிதான் உதைதான், இது நம்ம தப்பான செயல் பண்றோம், திருடுறவனா இருக்கட்டும், பொய் சொல்றவனா இருக்கட்டும், அந்த பயம் இருக்கும் அவனுக்கு. இருந்தாலும் உந்தப்படுறான், அவன் அதையே பண்ணிட்டு இருக்கான். ஏன், எதனால் அந்த மாதிரி அவன் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு கொஸ்டின். ஒருவன் எதனால் விருப்பம் இல்லாமல், அவனுக்கு விருப்பம் இல்லைனாலும் வலுக்கட்டாயமாக அவன் அதே பாவ செயலை தூண்டப்படுகிறான் அப்படி. அதுக்கு பகவான் என்ன சொல்றார், காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ மகாசனோ மகா பாப்மா வித்யேனம் இவ வைரிணம். இது என்ன வைரிணம்னா இனிமி, இதுதான் மகா இனிமி நம்மளோட. என்னது, காமம்னா ஆசை. பொருள் நிலம் என்னெல்லாமோ உண்டு இல்லையா, அந்த மாதிரி அது பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, இதெல்லாம் இந்த மாதிரி ஆசை வைக்கிறதுதான் அழிஞ்சு போற பாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. இது காமம் மட்டுமே அர்ஜுனா. இது பொருள் மோகத்தின் தொடர்பால் பிறந்து பின்னர் கோபமாக மாறியது. நம்ம நேத்தி பார்த்தோம். இது முதல்ல ஆசை வரும், கண்ணால் பார்க்கிறோம், ஆஹா இப்பெல்லாம் நல்லா இருக்குல்ல, அப்புறம் உணர்றோம், எல்லாம் பண்ணி அப்புறம் ஒரு கட்டத்துல ரொம்பவே அனுபவிக்கணும் வரும்போது நோன்னு வந்ததுன்னா போச்சு, ஒரேடியா ஆப்போசிட் ஆயிடும், ஒரே கோவம் வந்துடும், கோபமாக மாறுறது. மேலும் இது உலகின் அனைத்தையும் விழுங்கும் பாவ எதிரி. இதுதான் நமக்கு என்னது, இந்த காமம்ங்கிற அந்த ஒரு இது இருக்கே, அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி. அப்போ நம்ம பௌதிக விஷயத்துல காமம் இருக்கவே கூடாது. அது நம்மள கோபமா மாறி எல்லாமே அழிக்கும் இதுல நம்மளை கொண்டு போய் சேர்த்தும். धूमेनाव्रियते वह्निर्यथादर्शो मलेन च यथोल्पेनावृतो गर्भस्तथा तेनेदमावृतम्. ஆனா என்ன பண்றது, நம்ம அந்த மாதிரி இருக்கான், கரெக்ட் தான். ஆனா எந்த தூண்டுதலா இந்த மாதிரி திரும்பி திரும்பி இந்த ஆசைகளை நிறைவேற்றப்படாம ஆசைகளை வளர்த்துக்கிறான். தெரியும் இந்த ஆசையை வளர்த்துக்க கூடாது, இந்த பௌதிக விஷயம் எல்லாம் அழிஞ்சு போறதுக்கு தான் தெரியும். இருந்தாலும் ஏதோ பதவிக்கு ஆசை, புகழுக்கு ஆசை, ஒரு வீடுக்கு ஆசை, மனைக்கு ஆசை, ஏதோ ஒரு ஆசைன்னு இருக்கான். ஏன்னா எவ்வாறு நெருப்பு புகையாலும், ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பு என்ன பண்றது, கொஞ்சம் ஒரு அளவுக்கு தான் நெருப்பு கண்ணு தெரியும், அதுக்கப்புறம் புகை மண்டலம் அப்படி இருக்கும். எப்படி நெருப்பு புகையால் கவரப்படுறதோ, கவரன்ல என்ன சொல்லுவாங்க, இட் இஸ் கெட்டிங் கவர்டு, அந்த மாதிரி இருக்கும். எப்படி ஒரு கண்ணாடியில தூசி படிஞ்சு கண்ணாடி என்னது தூசியால கவர் ஆகியிருக்கோ, அது போல ஒரு கருப்பையில் ஒரு கரு ப்ரொடெக்ஷன் என்னது, அதோட ஃபுல் அந்த ஃபீட்டஸ்க்கு ஃபுல்லா ப்ரொடெக்ஷனா அது இருக்கும். அது எப்படி கவர் பண்ணியிருக்கோ அது போல நாமளும் என்ன இருக்கும், ஆசையின் பல்வேறு நிலைகளினால் உயிர் வாய்களும் மறைக்கப்பட்டுள்ளன. நிறைய பௌதிக சம்பந்தமா நிறைய ஆசைகள் இருக்கும். அதனாலதான் பகவானிடத்தில் நமக்கு மனது லயிக்காம இந்த மாதிரி பகவத்கீதை எல்லாம் படிக்கிறது அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்பவே என்ன படிக்கணும், இட்ஸ் டூ ஏர்லி ஃபார் அஸ் டு லேர்ன் பகவத்கீதா அப்படிலாம் நினைச்சு நிறைய பேர் மிஸ்ஸிங் அ சான்ஸ். இப்போ அந்த பஸ் வருது, ட்ரெயின் வருது, இல்ல ரொம்ப கூட்டமா இருக்குன்னா பஸ் என்னைக்குமே கூட்டமா தான் வரும், ட்ரெயினும் என்னைக்குமே கூட்டமா தான். நமக்கு காலி டப்பாலாம் வராது. அப்ப நம்ம என்ன பண்றோம், நமக்கு எங்க இலக்கு போகணுமோ நம்ம மிஸ் பண்ணிட்டே இருக்கோம். ஒரு நாளும் ஒரு க்ஷணமும் பகவானை நினைக்காம நம்ம என்ன பண்றோம், இல்ல இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு இல்ல அடுத்த மாசம், இந்த மாசம் ஜாயின் பண்ணல, அடுத்த மாசம் பண்றேன், இந்த மாதிரி பண்ண என்ன ஆயிடும், அடுத்த மாசத்துக்குள்ள நமக்கு விருப்பமா இல்லையானே தெரியாது. அதுக்குள்ள போயிட்டோம்னா என்ன பண்ண முடியும். இப்ப இந்த பேலன்ஸ் ஷீட் பாப்பான், நீ இது இவ்வளவு நாளா எவ்வளவு ஜபம் பண்ண, எவ்வளவு பகவான் என்ன நினைத்து பார்த்தா பேலன்ஸ் ஷீட்ல லைபிலிட்டிஸ் தான் நிறைய இருக்கும். தள்ளு அவனை கீழே, ஒரு புழு பூச்சியா பிறக்கட்டும் அப்படின்னு. வேண்டாம், நமக்கு நல்ல ஒண்ணு இல்ல, பகவானோட உலகத்தை போலினாலும் இது அட்லீஸ்ட் ஒரு ஹியூமன் ஃபார்மாவது எடுத்தாதான் பண்ண முடியும். அப்படின்னாக்கா இப்போல இருந்து நம்ம ஜபா பண்ணணும். அண்ட் நம்ம எல்லா கிளாஸும் அட்டென்ட் பண்ணி காதால தான் கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அதை பண்ணணும். சோ எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே ஆசையின் பல்வேறு நிலைகளினால் உயிர் வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். என்னது, பௌதிக சம்பந்தமா நிறைய ஆசைகளால் நம்ம சூழப்பட்டிருக்கோம். அப்ப நமக்கு பகவானுடைய இடத்தில் போறதுக்குள்ள அந்த ஒரு
அஜ்ஞானத்துல இருப்போம், நம்ம அந்த ஞானம் இல்லாம தவிச்சுட்டோம். இது ஆயாச்சு. இது லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. இந்திரியா அணிபராணி ஆகோர் இந்திரியேபிய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தே யோ புத்தே யோ புத்தேஹே பரதஸ்து சஹ. இப்போ இது மாதிரி இருக்கும். என்னது இது பாடி. இப்போ பாடி கான்சியஸ். நம்ம வந்து பிறந்த குழந்தை ஒரு சின்ன ஒரு அஜ்ஞானத்துல இருக்க ஒரு 5 வயசு குழந்தை வரைக்கும் என்னது பாடி தான். சாப்பிடணும். அதுக்கு பாடியை வளர்த்துக்கணும். அது சாப்பாடு தான் தெரியும். அப்புறம் மனம், ஒரு புலன்கள்லாம் ஒரு டெவலப் ஆகும். அப்புறம் மைண்ட் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் சோல். இதெல்லாம் படிப்படியா தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். எது எதை விட சுப்பீரியர் அது பார்க்கணும். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. கண்ணு இருக்கு, ஆனா குருடு, அவனுக்கு காட்சியே இல்லை. he is not able to see. அப்போ எது வந்து பவர்ஃபுல்? அந்த பவர் ஆஃப் சீயிங் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தேன் அந்த கருவிழி. காது இருக்கு, எல்லாருக்கும் இருக்கிற போல இந்த ஒரு சதை இப்படி நிக்கிறது எல்லாருக்கும் காது. ஆனா காதுல உள்ள அந்த கேட்கும் திறன் இல்லை. இப்போ மிஷினை போடு அந்த மாதிரி. சோ பார்க்கறதுக்கு என்னது சரியா இல்லையா, ஒரு கண்ணாடி போட்டுக்கோ. இல்ல டோட்டலி குருடுனா கண்ணாடி போட்டு யூஸ் இல்ல. சோ கண்ணு இருக்கு, அது வந்து என்னது ஒரு ஜடப்பொருள் தான். கண்ணு காது இந்த மாதிரி. அதுக்குள்ள என்னது திறன்? பார்க்கும் திறன், கேட்கும் திறன். நாக்கு இருக்கு, ஆனா ருசி இல்ல. அது சாப்பிட அந்த டேஸ்ட் திறன், தோல், அந்த தொடுப்புட புலன், இதெல்லாமே என்னது ஜடப்பொருளை விட உயர்ந்தது. அப்புறம் அந்த இந்த சென்சஸை விட உயர்ந்தது எது? மனம் புலன்களை விட உயர்ந்தது. அதையும் விட உயர்ந்தது எது? புத்தி, இன்டெலிஜென்ஸ். எப்படி யூஸ் பண்ணும்? காது இருக்கு, எதை கேட்கணும், எதை கேட்கணுமா? பிலிம் சாங் கேட்கணுமா, பஜன்ஸ் கேட்கணுமா? நம்ம மைண்டால, புத்தியால, இன்டெலிஜென்ஸால அது டிசைட் பண்ணும். ஸோ வி ஹாவ் இன்டெலிஜென்ஸ். அப்போ நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். மனதை விடவும் உயர்ந்தது புத்தி, வந்து மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் கடவுள், பகவான், ஆத்மாவோ உள்ள சோல் பின்னாடி இந்த உடல்ல யாரு இது இங்கின்னு இருக்கா? சோல் தான். நாம தான். நாம வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து மேல் இதுல உட்கார்ந்துட்டு இருக்கோம். அவனும் ஆத்மாவை, புத்தியை விட மிகவும் உயர்ந்தவன். இந்த இதுல பார்த்தா நமக்கு தெரியும். 5 புலன்கள் இருக்கு. என்னெல்லாம்? கண்ணு, மூக்கு, காது, கை, வாய் எல்லாம் இருக்கு. நம்ம உடல்ல எல்லா உறுப்பும் இருக்கு. அப்போ கண்ணை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும்? இது வந்து இப்ப இதெல்லாம் வந்து சென்ஸ் புலன்கள். கண்ணு இருக்கு, ஆனா அது புலன்கள் என்னது? பார்க்கும் திறன், மூக்கு நுகரும் திறன், காது கேட்கும் திறன், கை செயல் பண்ற திறன், வாய் பேசும் திறன், பிரசாதம் உண்ணறதுக்கு ஒரு திறன், அந்த மாதிரி. சோ இந்த படத்தில் 1வது குதிரை கண் புலன் உறுப்பை குறிக்கிறது. இதுக்கு அப்ப இந்த கண்ணை எதுக்கு யூஸ் பண்ணோம்? பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்த வேண்டும். அதுபோல மூக்கு, 2வது குதிரை மூக்கு புலனை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க வேண்டும். அப்படின்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணினதை கொடுப்பாங்க நமக்கு இல்லையா? பூவா கொடுக்குறாங்க, ஏதோ நமக்கு குங்கும பிரசாதம் கொடுக்குறாங்க, நீர் பிரசாதம் ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க. அதை நல்லா நம்ம முகர்ந்து பார்த்து இப்படி பகவானை அனுபவித்து நம்ம வந்து உட்கொள்ளணும். சோ இதுக்குதான் நம்ம மூக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம மூக்கெல்லாம் எதுக்கு யூஸ் பண்றோம்? இதெல்லாம் தப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ காது, அடுத்த காது என்னது? இந்த படத்தில் 3வது குதிரை காது புலனை, புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை, பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்கறதுக்கு தான் காதை கொடுத்திருக்காரு. அப்புறம் கை என்னதுக்கு? இந்த படத்தில் 4வது குதிரை கை புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணனின் பாதங்களை வணங்க கைகளை பயன்படுத்த வேண்டும். வாய் என்னதுக்கு? இந்த படத்தில் 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும். வாய் எதுக்கும் விமானமே இல்லையா? நமக்கு பேசுறதுக்கோ, பஜன் பாடுறதுக்கோ, அப்புறம் பிரசாதம் எடுத்துக்கிறதுக்கு, அந்த மாதிரி பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். சோ இதெல்லாம் இந்த மாதிரி. சோ இதோட எல்லாம் பின்னாடி என்ன இருக்கு? அந்த மைண்டால தான் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம மனசை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சு, கண்ணே அங்க பாக்காது, இங்க பாரு, காதே அதை கேட்காது, இதை கேளு, பகவானோட அர்ச்ச விக்கிரகத்தை பாரு, பஜனை கேளு, வாயால அதை சொல்லு, கையால பகவானுக்கு ஏதோ பிரசாதம் எல்லாம் பண்ணு, வாயை என்னத்துக்கு பஜன் பாடு, பிரசாதம் உட்கொள்ளணும்னு சொல்லிட்டு மைண்டை வச்சுதான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அந்த புலன்களை. அந்த மைண்டுக்கு பின்னாடி என்ன இருக்கு? இன்டெலிஜென்ஸ். நம்மளோட எவ்வளவு இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு சொல்லுவோம், புத்திசாலித்தனத்தால நம்ம வந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம். பின்னாடி யாரு? நாம தான் வந்து சோல் உட்கார்ந்துட்டு இதெல்லாம் நம்ம இயக்கிட்டு இருக்கோம். ஒரு கார் டிரைவர் மாதிரி அது உட்கார்ந்துட்டு எல்லா பாடி பார்ட்ஸ் இயங்க வைக்கிறா போல இந்த சோல் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம 3யோ அத்தியாய, 3வது அத்தியாயம் இப்படியாக நிறைப்பட்டது. சோ கலியுகத்தில் யாகம் செய்வது எப்படி? சத்தியயுகத்துல அது வந்து
சத்தியயுகம். அதான் ஃபர்ஸ்ட் 4 யுகங்கள் உண்டு. இது மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அந்த யுகத்துல வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வீட்டை விட்டு துறந்து பகவானையே தியானம் பண்ணி ஒத்தக்கால நின்னேன், அப்படியே மூச்சு எல்லாம் அப்படி வந்து பகவானையே நினைத்து அந்த மாதிரி பண்ணாதான் எஃபெக்ட் வரும். அதை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் திரேதா யுகத்துல எப்படின்னு ஃபயர் சாக்ரிஃபைஸ், நிறைய யாகம் யஜ்யம் அந்த மாதிரி பண்ணிதான் பகவானை திருப்திப்படுத்த முடிஞ்சது. இவங்க இந்த மாதிரி பண்ணாங்க கிருத்த யுகத்துல. கிருத்த யுகம் சொல்லலாம், சத்திய யுகம் சொல்லலாம். இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணாதான் பகவானை திருப்திப்படுத்த முடிஞ்சது. அடுத்த யுகத்துல வந்து திரேதா யுகம், நெருப்பு ஃபயர் சாக்ரிஃபைஸ் இந்த மாதிரி பண்ணாதான் பகவானை திருப்திப்படுத்த முடிஞ்சது. துவாபர யுகம் வந்தது. அதுல எப்படின்னா கோயில் அர்ச்சனை, கோயில்ல போய் பகவானுக்கு அர்ச்சனை பண்றது, ஆராதனை பண்றது, பஜன் பாடுறது, இதேதான் பண்ணணும். எவ்வளவு பண்றோமோ அப்பதான் பகவானுக்கு திருப்திப்படுத்த முடியும். இப்ப நாம வாழறது கலியுகம். கலியுகத்துல என்னது எல்லாமே மோசமா இருந்தாலும் ஒரே நல்ல விஷயம் என்னன்னா ஜபம் பண்ணினாலே இவங்க பண்ற இந்த எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். இதனால என்ன ஒரு நமக்கு செலவு? ஒரு செலவும் இல்லை. வாயால சொல்லணும். ஜபம் வாயால சொல்றது, அந்த மகா மந்திரத்தை வாயால சொல்றது. மகா மந்திரம் ஜபித்தல். ஒரு துளசி மாடம் இருக்கா, அதுக்கு முன்னாடி உட்காந்து சொல்லலாம். எல்லாம் சின்ன சின்ன புழு பூச்சி எல்லாம் கூட அதுலயும் ஒரு ஆத்மா இருக்கும் இல்லையா, நம்மளோட வந்து கேட்கும். அதுக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம அந்த மந்திரம் உச்சரம் பண்ண அது கேட்டு கேட்டு அதுக்கு கூட ஒரு நல்ல ஒரு கதி கிடைக்கும். இதெல்லாம் நம்ம கதியை பார்க்கலாம், கரெக்ட் தான். ஆனா அதுக்கும் நம்ம பண்றது ஒரு பிளான்ஸ் இருக்கு, எல்லாம் செடி கொடிகள்லாம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் கூட நமக்கு அந்த இஃபெக்ட் போகுமா. சோ கலியுகத்துல அது ஒரு பெரிய விஷயம். அதனால மகாமந்திர ஜபிக்கல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கலியுகத்துல வந்து பேசப்பட்டிருக்கு. சோ வீட்டுல எங்கெல்லாம் பண்ணலாம்? வீட்டுல உட்காந்து பண்ணலாம். நெய்பர்ஸ் கூப்பிடலாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் இங்க பஜனை வச்சிருக்கேன் வாங்க, ஏதோ பிரசாதம் பண்ணி எல்லாருக்கும் அந்த பஜன் ஒரு 1 hour பஜன் முடிஞ்சாச்சா, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை எல்லாரும் கொடுத்து இன்னைக்கு எங்க வீட்டுல பஜன், நாளைக்கு உங்க வீட்டுல பண்ணலாமா? சரி, ஓகே. பஜன் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவ்வளவுதான். வீட்டில் பண்ணலாம், இல்லை வந்து தெருக்களில் பண்ணலாம். தெருக்கள் அந்த உஞ்சபிருத்தி எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் என்னது, தனியாக இருக்கும்போது சில யாரும் வேண்டப்பா நான் பாடி நிம்மதியா தனியா உட்காந்து பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். அந்த மாதிரியும் பகவானை வந்து வழிபடலாம். மாலையை வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லி குடும்பத்துடன், இல்ல எனக்கு வந்து ஃபேமிலியோட பண்றதுக்கு தான் இஷ்டம், மனைவி மக்கள் எல்லாருமே உட்காந்து பண்ணணும், அப்படியும் பண்ணலாம். எப்படி வேணா பண்ணலாம். there is no restriction at all. ஆனா பண்ணணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகே, நாளைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஞான யோகம். அப்படின்னா என்னது? நாலேஜ் வந்து பகவானை நினைத்து பகவானுக்குரியதாக ஒரு நாலேஜை கேட்க போறோம். பகவத்கீதையின் வரலாறு. அப்புறம் என்னது, பகவத்கீதா எப்ப பிறந்தது? அர்ஜுனனுக்கு பகவான் இப்பதான் சொல்றாரு. இப்போ 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி தான், ரொம்ப கம்மி. ஆனா அப்போ இல்ல பகவத்கீதா அப்படி இல்ல. பகவத்கீதா அதுக்கு முன்னாடியே வந்திருக்கான். அதை பத்தி நம்ம வந்து பகவத்கீதாவோட பர்த்டே பார்க்க போறோம். பகவத்கீதையின் அறிவியலை வழங்க கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார்? பை there are so many people. பாண்டவர்கள் எல்லாரும் நல்லவர்கள் தானே இல்லையா? அது அவளெல்லாம் விட்டுட்டு ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்து அவருக்கு சொன்னார்? அதோட ஆன்சர் இருக்கு. கிருஷ்ணர் எப்பொழுது, ஏன், எப்படி தோன்றுகிறார்? ஒரு அவதாரம் எடுத்துன்னு வரார். ஏன் வரார், எதற்கு வரார், எப்படி வரார், இதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகள் இது பகவான் பண்ணியிருக்கார். 4 பிரிவுகளை பண்ணியிருக்கார். எதுக்கு? எல்லாரும் அந்யோன்யமா ஒரு என்னது ஹெல்ப்ஃபுல்லா ஹெல்பிங் மென்டாலிட்டியோட எல்லாரும் சேர்ந்து வாழணும். நல்ல ஒரு ஹாப்பி அட்மாஸ்பியரோட வாழணும். அதுக்கு பண்ணிதான் அவர் வந்து 4 பிரிவுகளை பண்ணியிருக்காரு. ஏன் அந்த மாதிரி எந்த அடிப்படையில் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்ப்போம். இப்ப முடிச்சுடலாம். பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லிட்டு முடிக்கணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா. இவர் தான் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா. சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரோட இதுல வந்திருக்கார். இதை இன்னும் டீட்டெயிலா ஒரு நாளைக்கு நான் எப்ப இது ஷார்ட்டா இருக்கும் அந்த சாப்டர் போது சொல்றேன். பிரபு நித்யானந்தா, இவருடைய சீடர் நித்யானந்த பிரபு. ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியர். கதாதரா, ஸ்ரீ அத்வைத கதாதரா, இவர் கதாதர பண்டிட். ஸ்ரீவாசாதி, இவர் வந்து ஸ்ரீவாசி. இந்த மாதிரி பஞ்ச தத்துவங்கள் எல்லாம் பகவானுடைய அம்சங்களா வந்திருக்காங்க. கௌரவ பக்த விருந்த, அவர்களை வணங்கும் எல்லா பக்தர்களுக்கும் நம்ம வந்து ஒரு நமஸ்காரத்தை சொல்லி நம்ம வந்து எப்பவுமே இது சொல்லிட்டு நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. எல்லாரும் ஜெய் ஜெய் சொல்றதுக்கு ரெடியா இருங்க. வாஞ்சா, இப்ப உங்களுக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்றோம் இல்லையா? எல்லாம் பக்தர்கள் வந்தவங்களுக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணும். வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். அனந்த கோட்டி பக்த விருந்த கி ஜெய். பிரபுபாத் கி ஜெய். ஆச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर की ஜெய். हरे कृष्ण महामंत्र की ஜெய். चैतन्य महाप्रभु की ஜெய். भगवद गीता और भागवत ग्रंथ की
जय श्री राधा गोविंद की, जय अयोध्या श्री राम लल्ला की. இதுல போடல हरि பாருங்க. हरि हरि அது நான் ஆட் பண்ணிருக்கேன். அயோத்தியால வந்து ராமரை ஸ்தாபனம் பண்ணதுக்கு அப்புறம் அதையும் போட்டேன். கௌர பிரேமானந்தே ஹரி ஹரி. ஒண்ணு போதுங்க எனக்கு. நீ 2 சாப்பிட்டியா? சங்கர்ஜி மியூட் பண்ணிட்டேன்.